कृष्ण प्रश्नाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा हरे हरे कृष्णा कृष्ण Krishna कृष्ण Hare हरे Hare हरे Hare हरे Rama राम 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 हरे राम Rama हरे हरे Hare हरे Rama कृष्णा Hare कृष्णा Hare कृष्ण Krishna कृष्ण Krishna हरे Krishna हरे Hare Hare हरे Hare राम Rama राम राम Rama हरे Rama Rama हरे Hare Hare जय जय श्री சேம் ஹேபிட். ஹரே கிருஷ்ணா. இது வீக்லி ஒன் டே, அது டெய்லி எடுக்கிறோமா, ஆல்மோஸ்ட் அது ஹேபிட் ஆயிடுச்சு. ஓகே, எல்லாரும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தீபாவளி நிறைய பேருக்கு விஷ் பண்ணிட்டேன், பட் சிலர் இங்க நியூ அவங்களும் இருப்பீங்க. ஸோ விஷ் யூ ஹாப்பி அண்ட் பிலேட்டட் தீபாவளி கோவர்தன். இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப ஆஸ்பிஷியஸ் டைம். எப்பவுமே வந்து நம்மளோட பக்தி சாஸ்திரி கிளாஸ் வந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷல் டேயா இருக்கும். அண்ட் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டேனா, நம்மளோட பிரபுபாத் நம்மளுக்கு வந்து காட்டின நாள் ரேஸ். ஸோ அவரோட ஸ்பெஷாலிட்டியில என்ன ஸ்பெஷல் டிசப்பியரன்ஸ் டே எதுக்கு ஸ்பெஷல்னா, ஆச்சாரியா ஆண்டவர் இவங்க எல்லாருமே வந்து அவங்க டிசப்பியரன்ஸும் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அவங்களுக்கு இறப்புன்றது இல்லை, அதுக்கு தான் டிசப்பியரன்ஸ்ன்னு சொல்றோம். அதாவது நம்ம கண்ணில் இருந்து மறைஞ்சு அவங்க இன்னொரு இடத்துல வர்றது தான் அதை மீன் பண்றது. ஐம் ஷுவர் அவரும் மற்ற இடங்கள்ல அவரோட நம்மள மாதிரி நிறைய பேர் கிருஷ்ணா கான்சியஸ்க்கு அவர் தூண்டுவாரு. அவரோட ஒரு ரொம்ப ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் கடைசி நிமிஷம் வர அவர் வந்து அவர் நம்ம ஸ்ரீமத் பாகவதம் டிரான்ஸ்லேஷன் நம்மளோட இது இருக்கு இல்லையா, 10th கேண்டோ, அங்கிருந்து அவருக்கு இன்னும் கண்டினியூ பண்ணிட்டே இருந்தார். இன்னும் கூட பாத்தீங்கன்னா அந்த வீடியோ ரொம்ப நாள் முன்னாடியே எங்க அம்மா சொன்னாங்க, பாத்தீங்களா எந்த நிமிஷத்துல கூட அவர் வந்து எந்த லெவலுக்கு வந்து அவர் பண்ணிட்டே இருக்காரு டெடிகேஷன் அப்படின்றத வந்து நாங்க பார்த்தோம் மாதாஜி, அந்த வீடியோ பார்த்தோம் மாதாஜி. இன்னைக்கு காட்டினாங்க எங்க கிளாஸ்ல, பிளிஸ்ஃபுல் ஸ்லோகா கிளாஸ்ல அந்த இத பூரா போட்டாங்க மாதாஜி. நாங்கெல்லாம் பார்த்து எல்லாருமே அழுதுட்டோம் மாதா. அதை பார்த்து அவ்வளவு இதாயிட்டோம் மாதாஜி. அதுல இருந்து எதுக்கு தெரியுதுன்னா, அதாவது லாஸ்ட் மொமெண்ட் வரைக்கும் அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க மாதாஜி. லாஸ்ட் மொமெண்ட் வரைக்கும் சொல்றது வந்து நம்ம நினைக்கிறது வந்து நம்ம ஊர் போறச்சே லாஸ்ட் செகண்ட் வரைக்கும் சொல்ற மாதிரி இல்ல. ஏன்னா உடம்பு வந்து ரோல் எடுக்கும், ரைட்? அதாவது இது ஆமா மாதாஜி. ஏன்னா டக்குன்னு ஒருத்தங்க இறக்குறது வந்து சினிமால காட்டுற மாதிரி இல்ல, ரைட்? அது வந்து என்னன்னா ஒருத்தங்களோட எல்லா பார்ட்ஸும் ஃபெயிலியர் ஆயிட்டு இறக்குறது தான். ஆனா அப்படி இருக்கச்சே கூட அந்த வழியிலயும் அதுதான் அவருக்கு என்ன இருக்குன்னா, அப்ப எந்த லெவலுக்கு அவர் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் மேல அவர் நம்பிக்கை வச்சிருந்தாரு அப்படின்றது வந்து அதான் யாருமே ஒருத்தர் இருக்கு இறக்கும் சமயத்துல அப்படின்வாங்க. இறக்குற சமயத்துல கூட கிருஷ்ணரை போய் அடையணும்ன்றாம கிருஷ்ணர் எல்லாருக்கும் அடையணும்னு சொல்றாங்க. அந்த எண்ணம் ஒருத்தர் இருக்கிறது வந்து ரொம்ப ரேர், ரைட்? நான் கிருஷ்ணரை போய் அடையணும் அப்படின்னு இருக்கலாம், அதுவே ரேரு. ஆனா கிருஷ்ணர் எல்லாருக்கும் கொடுக்கணும்ன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா இது வந்து எந்த லெவலுக்கு நம்ம நினைக்கணும். இன்னைக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட இந்த மந்தோட இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணலாம். அண்ட் மோர் தென் எனி திங் நம்ம வந்து பகவத்கீதா யாராவது ஒருத்தருக்காவது சொல்லி கொடுக்கலாம். ஸோ த வேல்யூ வந்து நான் எப்பவுமே சொல்வேன், ப்ரீச்சிங் வந்து யாருமே இல்லைன்னா அட்லீஸ்ட் காக்கா குருவி வீட்டில் இருக்கிற கற்பாம்பூச்சிக்காவது சொல்லி கொடுங்க. ஏன்னா யார் என்ன ஆவாங்க அப்படின்னு. இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு சொன்னா, சான்ஸே இல்லை அனிமல் லைஃப்ல இருந்து ஹியூமன் லைஃப் வருமா அப்படின்னு. இப்போ வந்து யார் எந்த லைஃப் எடுக்கிறாங்கன்னு தெரியல. நம்மளே ஹியூமன் லைஃப்ல இருந்து அனிமல் லைஃப் போகலன்னா பெரிய விஷயம். அதனால நம்ம யார் எந்த லைஃப் எடுக்கிறாங்கன்னு நம்ம ஜட்ஜ் பண்ண வேணாம். அப்படியே இருந்தாலும் அனிமல் லைஃப்ல இருந்து ஹியூமன் லைஃப் போடுறது நிறைய நம்ம பார்த்துருக்கோம். சைத்தன்யா சரிதாமிர்தால நம்ம சைத்தன்யாவோட நாய், ரைட்? நம்மளோட கஜேந்திர மோஷத்துல அந்த எலிஃபென்ட், அந்த மாதிரி நிறைய இருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு எலி, ஓகே, அந்த எலி வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச கதை வந்து ஒரு கதை பத்ம புராணத்துல. அதாவது அந்த எலி வந்து ஓனர், அது எல்லாருக்குமே தெரியும். அந்த லைட்ல வந்து எரிஞ்ச உடனே கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு, எனக்கோசரம் காட்டிச்சுன்னு. பட் அதே மாதிரி இன்னொரு கதையும் இருக்கு. அதாவது அவரோட ஓனர் வந்து எலியோட ஓனர் வைகுண்டா அவர் பேரு. ஸோ அத எலி வந்து அதை கேட்டு கேட்டு என்ன ஆகுதுன்னா, இதே மாதிரி ஒரு பாம்பு வந்து அந்த எலியை பிடிக்க போகுது. அப்போ வந்து அந்த எலிக்கு வந்து நம்மளோட அஜாமிலா கதையே நடந்துச்சு. வைகுண்ட விமானமும் வந்துச்சு, யம தர்மராஜாது. இப்போ நீங்க எல்லாம் கேட்பீங்க, எப்படி மாதாஜி வைகுண்ட விமானம்லாம் வரும் ஒரு எலிக்குன்னு? இந்த டவுட் நீங்க வந்து டைரக்டா கோலோகம் போறச்சே கிருஷ்ணரை கேளுங்க, எனக்கு ஆன்சர் இல்லை. ஆனா இந்த ரெஃபரன்ஸ் வந்து பத்ம புராணத்துல இருக்கு. ஸோ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு எலி எலி அப்படின்றோம், ரைட்? அது பெருசா என்ன ஃபாஸ்டிங் பண்ணியிருக்கோம், என்ன தபம் பண்ணியிருக்கோம், ஆனா அதோட அவ்வளோ கருணை வந்து கிருஷ்ணருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
மோகன்தாஸ் பிரபு அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் போட்டாரு. ஸோ இப்போ வந்து நம்ம 9th சாப்டர் போறோம். 9th சாப்டர்ல நீங்க புரிஞ்சுக்கிட்ட ஸ்டார்டிங் ரொம்ப முக்கியமானது. அதாவது நீங்க பாத்தீங்க இல்லையா, ராஜ வித்யா ராஜ குயம் பவித்ரமிதம் உத்தமம் பிரத்யக்ஷ அவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ஓகே, அதுக்கு முன்னாடி என்ன ஸ்பெஷாலிட்டி? 9th சாப்டர் இஸ் கால் த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். அதுதான் அதோட ஹெட்டிங், கரெக்டா? இப்போ ஏன் அதை வந்து மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க, யாராவது ஒருத்தர். கேள்வி கேட்டா சைலண்ட் ஆயிடுறீங்களே, எனக்கு கேட்க. மாதாஜி சொல்லுங்க. சாப்டர் 8ல வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸோட நம்ம வந்து பக்தி பண்ணணும். பக்தி பண்ணவங்க வந்து வெளிச்சத்துல போனாங்கன்னா திரும்பி வரமாட்டாங்க, இருட்டுல போனா திரும்பி வருவாங்க. ஆனா தூய பக்தர்கள் வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த இந்த 9வது அத்தியாயத்துல அப்படி தூய பக்தர் ஆகுறது எப்படி அப்படிங்கிற ரகசியத்தை நமக்கு சொல்ல போறார். So basically வந்து devotional service. Yes, second and first chapter வந்து basically summary. First and second chapter வந்து basically இதான் சொல்ல போகுது. அதனால வந்து நீங்க வந்து என்ன பண்ண போறீங்கன்னா, கான்ஃபிடென்ஷியல் அப்படின்னு சொல்றது வந்து இருக்கிறதுலயே வந்து எது அப்படின்னா 2 இல்ல 3ஐ குறிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். 2 என்ற 3 வந்து எதுக்கு குறிக்குது அப்படின்னா, நம்ம 2வது 3வது சாப்டர் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சாப்டர் உங்களுக்கு தெரியும், சம்மரி, சும்மா இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் பகவத்கீதா. 2வது சாப்டர் சம்மரி ஆஃப் பகவத்கீதா. இதுல வந்து 2வது 3வது சாப்டர் வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து கான்ஃபிடென்ஷியல். ஃபர்ஸ்ட் அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா நான் உடம்பு இல்லை, அது ஒண்டி தெரிஞ்சா பத்தாது, மாயாவதி ஆயிடும், ரைட்? அதாவது இட் இஸ் கால்ட் நோயிங். நோயிங்ன்றது ஞானம், நாலேஜ் ஒண்டி இருந்தா பத்தாது. ஆனா என்ன அதுல ஆக்ட் பண்ணும். அதாவது அகம் பிரம்மாஸ்மின்றத ஆக்ட் பண்ணோம்னா என்ன, நான் உடம்பில்லை ஆத்மா. அப்பனா என்ன, ஆத்மாக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன கனெக்ஷன்? ஓகே, அப்பனா உன்னோட ஆத்மா என்னோட ஆத்மாக்கு என்ன கனெக்ஷன்? எல்லாம் அப்படின்றது வந்து நம்மளோட ஸ்லோகம் 5th சாப்டர் வருது. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைன ஸ்வபாக்கேச்ச பண்டிதா சமதர்ஷின. ஸோ ஃபர்ஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் வந்து என்னன்னா, நம்ம எல்லாருமே யூனிஃபார்ம், எல்லாருமே சில்ட்ரன் ஆஃப் காட். ஃபர்ஸ்ட் பேசிக்லி அகம் பிரம்மாஸ்மி என்றது ஜஸ்ட் கேட்கறது இல்லை, நம்ம வந்து பிரம்மன் ரியலைசேஷன்ல ஆக்ட் பண்றது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நானும் பிரம்மன், நீயும் பிரம்மன், நான் உன்னை கும்பிடுறேன், நான் உன்னை கும்பிடுறேன்றது வந்து மாயாவதி பிலாசபி. நம்ம வந்து கனெக்ட் பண்றது என்னன்னா, நான் பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல இருக்கோன்ற ரியலைசேஷன். நெக்ஸ்ட் மாதாஜி சொன்ன மாதிரி 7th and 8th சாப்டர் ஐஸ்வர்ய ஞானங்களை குறிக்கிறது, ரைட்? இது வந்து மோர் கான்ஃபிடென்ஷியல். கிருஷ்ணர் இஸ் கிரேட் அப்படின்ற ஃபீலிங்கை கொடுக்கறது, ரைட்? ஸோ அதுல வாவ் அப்படின்ற ஃபீலிங் வர்றது வந்து கிருஷ்ணரோட ஐஸ்வர்யங்கள் எல்லாமே இதை குறிக்கிறது. அண்ட் ஃபைனலி என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் இஸ் தி பெஸ்ட், ரைட்? அதாவது 9th சாப்டர் எப்படி கிருஷ்ணரை அணுக முடியும் அப்படின்ற சீக்ரெட் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றதான் குறிக்குது. இது ஏன் சீக்ரெட் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இது வந்து ஓப்பன் புக் சீக்ரெட்னு சொல்லுவாங்க. அதாவது புத்தகம் திறந்திருந்தாலும் புரிஞ்சிக்க முடியாது எல்லாருக்கும், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது நம்ம லைஃப் வந்து எல்லாருக்குமே வந்து என்னன்னா, அமாவாசை, அப்புறம் சந்தமாமா, சூரியன் அண்ட் கிருஷ்ணருக்கு கம்பேர் பண்ணலாம். அமாவாசையோட லைஃப் யாரு அப்படின்னா, ஒரு நான் டிவோட்டி நாஸ்திகவாதியை கம்பேர் பண்ணலாம். அண்ட் அவங்க வந்து என்ன அப்படின்னா, நம்ம டோட்டல் அமாவாசை டோட்டல் இருட்டில் இருக்காங்க. ஆனா சில புண்ணியங்கள் செஞ்சவங்களை வந்து நம்ம வந்து சந்திரனுக்கு கம்பேர் பண்ணுவோம். சூரியனுக்கு வந்து நம்ம ஞானிகளும் யோகிகளையும் கம்பேர் பண்ணலாம். ஆனா கிருஷ்ணரை யாருன்னா, பக்தி, அந்த ஸ்பிரிச்சுவல் இருக்கிற கிருஷ்ண பக்தாவை வந்து கிருஷ்ணருக்கு கம்பேர் பண்றோம். ஏன்னா ஃபுல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா, தேஷாம் ஏனானுக்கம் பார்த்தா அகம் அஜ்ஞான தம்சக ஞான, அதாவது உள்ள இருந்து ஞான தீபம். தேஷாம் ஏனானுக்கம் பார்த்தா அகம் அஜ்ஞான தம்சமக நாசயாமி ஆத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஷுதா. உள்ள இருந்து நாசனம் பண்ணுவாரு அந்த இருளை. கிருஷ்ணர் இருந்தா எல்லாமே வரும் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். அதுதான் நம்ம தாமோதர் லீலையில கூட பெண்கள் பண்ண போறிய கம்ப்ளைண்ட், ரைட்? இந்த பெண்கள் எல்லாம் சொல்றாங்க, கிருஷ்ணர் வந்து நகையா போட்டிருக்க யசோதா, அதனால அவங்க எங்க போனாலும் நான் எங்க ஒழிச்சு வைக்கிறதுனா நகையை எடுத்துடு அப்படின்னு. நகையை எடுத்தா உண்டு என்ன லாபம் யசோதமா? உன்னோட கிருஷ்ணரே மிரிக்கிறாரே, அவரை நான் என்ன பண்ண முடியும்? என்ன வந்து வச்சு நான் பேக் பண்ணாலும் அவர் தெரியுறாரே, நான் வந்து எந்த விதத்திலயும் நான் வந்து லாபம் பண்ண முடியாதே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த மோட்டிவேஷன் லைஃப் கம்பேரிசன் நம்ம பார்த்தோம். மோட்டிவேஷன் என்னன்னா, அந்த அமாவாசையில இருக்கிறவங்களுக்கு வந்து எந்தவித மோட்டிவேஷனும் இல்லாம அவங்க வந்து வெறும் ஸ்லீப்பிங், ஈட்டிங், மீட்டிங், ஒரு அனிமல் லைஃப்ல தான் இருக்காங்க.
ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன்ல பாக்குறவங்க வந்து என்னன்னா அர்த்தா காமா, அதாவது பேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வேலை செய்யணும் அப்படின்றத அவங்களோட மோட்டிவ். அதை அனுபவிக்கணும், அர்த்தான்றது வேலை, அதை என்ஜாய் பண்ணணும்ன்றது காமம், அது அவங்களோட மோட்டிவேஷன். ஆனா சூரியன்ல இருந்த இந்த ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும், அதாவது அவங்களுக்கு என்ன அப்படின்னா லிபரேஷன். ஒண்ணு லிபரேஷன், அதாவது நான் முக்தி மோட்சத்தை பெறுகிறேன், இல்லைன்னா சித்திக் பவர், ரைட், அஷ்டாங்க பவரை எடுக்கிறேன் அப்படின்றத தெரியும். நம்மளுக்கு 5 டைப் ஆஃப் முக்தி அப்படின்றதும் தெரியும். யாருக்காவது தெரியுமா அது 5 டைப் ஆஃப் முக்தி என்னன்னு? சொல்லலாம். ஆ சாமித்யா, ஆ சாருக்யா, சாருக்யா, தாசிய பக்தி, அப்புறம் சாலோக்ய மாதுரிக, சாருக்ய அபியுதா சாலோக்கிய சாருப்ய சாமிப்ய சாஸ்தி சாமிப்ய. சோ அதான் நான் படிச்சிட்டு இருக்கேன். லாஸ்ட் சாயுஜ்ய. ஹரே கிருஷ்ணா, அதான் ஸ்லோகமா சொல்லிட்டு இருக்கேன். சாலோக்ய சாமிப்ய சாஸ்தி சாரூப்ய ஏகவத்வம் அபியுதா பின்னா, என்ன வேண்டான்றாங்க, ரைட், பின்னா கச்சந்தி, என்னன்னா மத் சேவானாம் ஜனாக, எனக்கு வேண்டவே வேண்டாம், எப்போ எனக்கு சேவைதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிவோட்டி சொல்றாங்க அப்படின்னு. அதுதான் கிருஷ்ண பிரேமர், லவ் ஆஃப் காட் அண்ட் எட்டர்னல் சர்வீஸ். அதுதான் இந்த சாப்டரோட ஸ்ட்ரென்த், ரைட், டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு. அதே மாதிரி அமாவாசையில இருக்கிறவங்க என்னன்னா ஈட், என்ஜாய், பி மெரி, ஒன் டைம் லைஃப் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆனா சந்திரனை நோக்கி இருக்கிறவங்க வந்து ரொம்ப வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப கம்ப்ளீட் ஃபோக்கஸ் வந்து ஆண்டவன் மேலதான் இருக்கும். அதாவது தேவர்களை கும்பிடுறது, வழிபடுறது எல்லாமே அவங்களோட ஃபோக்கஸா இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து அப்படின்னா சூரியனை நோக்குறவங்க வந்து வெறும் ஆஸ்டாரிட்டி, பெனன்ஸ் ரொம்ப கஷ்டமா பண்ணுவாங்க, ரைட். அவங்க வந்து அப்படி இருந்தும் சில தடவை மாயானால மிஸ்லீட் பண்ண ஆகலாம். எனக்கு யாராவது எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன், அவ்வளோ தபஸ் எல்லாம் பண்ணியும் மாயானால கன்ஃபியூஸ் ஆகுது யாராவது? விஸ்வாமித்திரர். வெரி நைஸ். ஒரு தடவை மோகத்தினால, இன்னொரு தடவை கோவத்தினால, 2 தடவையும் ஃபிளாப், ரைட். சோ இந்த மாதிரி தபஸ் பண்றவங்க மிஸ் ஆகும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கதைகள் இருக்கும். அண்ட் இவங்க வந்து பஞ்சோபாசனா அப்படின்னு, அதாவது பஞ்சோபாசனா 5. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நேச்சர், சூரியனை ஃபர்ஸ்ட் கும்பிடுவாங்க, அடுத்தது சக்தி என்ற உருவத்தை கும்பிடுவாங்க, நெக்ஸ்ட் கணேஷா, அப்புறம் கணேஷாவை இப்ப முக்கிடுவாங்க விசர்ஜன் என்ற பேர்ல, நெக்ஸ்ட் வந்து நம்ம சிவாவை, அண்ட் ஃபைனலா விஷ்ணு என்ற இந்த ஃபார்ம் எல்லாம் கும்பிடுவாங்க ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் அதையும் விட்டுருவாங்க. ஸோ இவங்க வந்து சூரியன், அதாவது யோகா அண்ட் இந்த ஞானிகள் பண்றது. ஆனா கிருஷ்ண பக்தர்களோட ரிலீஜியஸ் பிராக்டிஸ் வந்து 24 மணி நேரமும் கிருஷ்ண பக்தா, கிருஷ்ணா ராமான்றது அவங்க வாயில வரும், குரு பரம்பரைய ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இதெல்லாம் பிராக்டிஸ் பண்றதால என்ன ஆகும்னா, இந்த நம்பிக்கையே இல்லாத ஒருத்தர் வந்து அனிமல் லைஃப், கண்டிப்பா அவனுக்கு கேரண்டி அனிமல் உடம்பு. இந்த ரிலீஜியஸ் பிராக்டிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு சந்திர கேட்டகரியில இருக்கிறவன் என்னன்னா, அவன் வந்து நல்லது பண்ணு சொர்க்கமாவது போவான், இல்ல பித்ருலோகமாவது போவான். இந்த ஞானிகள் எல்லாம் வந்து என்ன, ஒண்ணு பிரம்ம ஜோதியை அடைவாங்க, திரும்ப போயிட்டு வந்துருவாங்க, இல்ல சிலர் வந்து ரொம்ப பக்திய கனெக்ட் பண்ணாங்கன்னா வைகுண்டா பிளானட்டையும் அடைவாங்க, அவங்க பக்தியா இருந்தா. இல்லைன்னா சித்திக் பவர் பண்ணிட்டு. ஆனா இதெல்லாம் பண்றவங்க பர்த்துக்கெல்லாம் வருவாங்க, திரும்ப திரும்ப வருவாங்க. ஆனா கிருஷ்ணரை நினைக்கிறவங்க அங்கதான் பர்மனண்டா அங்க இருப்பாங்க. இது பண்ணணும்னா என்ன வேணும் அப்படின்னா, கிளியரா இந்த திரைகுண்ய விஷயாவேகா நிஷ்பிரைகுண்ய பவாஜுனா நிர்வந்தோ நித்திய சத்தியச நிர்யோகக்ஷேம ஆத்மவான். நம்ம பார்த்துக்கணும் புருஷோத்தமம், எல்லாருமே புருஷோத்தமம். மரியாதை புருஷோத்தமம் யாரு? யார் மரியாதை புருஷோத்தம்? ராமர். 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 அப்போ கிருஷ்ணர் என்ன புருஷோத்தம்? வாத்சல்ய புருஷோத்தம். கிருஷ்ணர் வந்து லீலையில் புருஷோத்தமம், ரைட். அண்ட் நம்ம சைத்தன்யா வந்து பிரேம புருஷோத்தமம். அதனால ஒருத்தர் ஒண்ணு அப்படின்றத நம்ம பார்க்கணும். சாப்டர் 8 என்ன சொன்னீங்க? கிருஷ்ணர் என்ன சொன்னீங்க? கிருஷ்ணர் லீலை, லீலை புருஷோத்தம். இல்லை. சோ 8th சாப்டர் பொறுத்த வரைக்கும் வந்து அனன்யா பக்தியை பத்தி சொல்றது, ரைட். எல்லாமே அனன்ய சேதா சததம் யமா ஸ்மரதி நித்தியசே தஸ்யாலம் சுலபம் பார்த்தா நித்திய யுக்தசே யோகினஹ. அப்பனா அனன்யா சேத்தோ, எப்ப பாரோ நினைச்சிட்டே இரு அப்படின்னு சொல்றது அது.
ரெண்டாவது வந்து பக்தி தான் சுப்பீரியர், எல்லாத்தையும் விட தான் பெஸ்ட் ஃபார்ம் வந்து பக்தி யோகா அப்படின்னு 8th சாப்டர் கன்க்ளூட் பண்ணுது. ஆனா 9th சாப்டர் எப்படி அதை பண்ணணும் அப்படின்னு சொல்றது. ஸோ ஒரு விதத்துல 7வது சாப்டரும் 9th சாப்டரும் சேம் தான். நீங்க பாத்தீங்கன்னா தண்ணி டேஸ்ட்ல அப்படி இப்படின்னு சொல்றாங்க, ரைட்? 8வது சாப்டர் ஜஸ்ட் ஒரு லிங்க். அதாவது என்னன்னா நீங்க பாத்தீங்கன்னா 7வது சாப்டர்ல வந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸையும் 9th சாப்டரோட ஃப்ளோயும் கண்டினியூ பண்றதுக்கு சொல்லி கொடுக்குற டெக்னிக்கல் டேர்ம்ல சாப்டர் தான் நம்ம 8வது சாப்டர். ஸோ இந்த 9வது சாப்டர் என்னன்னா ஸ்ரவணம் தான் இங்கேயும் இன்சிஸ்ட் பண்றாங்க. அதாவது கிருஷ்ணரை பத்தி கேட்கறதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், என்ன டிஸ்குவாலிஃபிகேஷன் அப்படின்றது நமக்கு தெரியும். ஐஸ்வர்ய ஞானம், ரைட்? கிருஷ்ணர் வந்து என்ன அப்படின்னா நமக்கு தெரியும், அச்சிந்த பேதா அபேதா பிலாசபி. அவர் வந்து பௌதிகத்தோட ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்றது. ஸோ அவருக்கு 2 பவர் இருக்கு. ஒன்று வந்து ஸ்பிரிச்சுவல், which is called superior power, material power, inferior power அப்படின்னு. ஸோ 9th சாப்டர் கிளியரா அவரோட பவர் என்ன, எங்க எஸ்டேப்ளிஷ் பண்றாரு, அவர் ஸ்கோப் ஆஃப் பவர் எங்கெல்லாம் அவர் யூஸ் பண்றாரு, எங்கெல்லாம் அவர் யூஸ் பண்ணல, எங்கெல்லாம் அவர் டெலிகேட் பண்றாருன்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி 9th சாப்டர்ல வந்து நான் வர்ஷிப்பர்ஸ், கும்பிடாதவங்க கதி என்ன, கும்பிடுறவங்க கதி என்ன, கிருஷ்ணர் தான் அல்டிமேட் அப்படின்றவங்க கதி என்ன, அண்ட் டைரக்டா அப்படி கும்பிடுறதால நம்மளுக்கு என்ன லாபம் அப்படின்றது தெரியும். நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க. ஐ திங்க் அந்த 9 லெவல் ப்ராசஸ் ஆஃப் டிவோஷன் நான் கவர் பண்ணிட்டேன் இல்ல 8th சாப்டர்ல. ஆமா மாதாஜி. அது 8th சாப்டர்லயே நவவித பக்தி. நவவித பக்தி. ஸோ இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வேர்ஸ் ஐ திங்க் தாரிஷி மேம் கவர் பண்ணிட்டாங்க. ஆனா அதோட கண்டினியூவேஷன் தான் செகண்ட் அண்ட் தேர்ட் வேர்ஸ். ஸோ கிருஷ்ணா க்ளோரிஃபைஸ் நாலேஜ் அப்படின்னா அவர் வந்து க்ளோரிஃபை பண்றாரு, ரைட்? அந்த க்ளோரிஃபை பண்ற நாலேஜை அவர் ரிவீல் பண்றதா இன்னைக்கு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் 3 வேர்ஸ் என்னன்னா கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, ரைட்? கிருஷ்ணரோட க்ளோரிஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். இது வந்து 7th and 8th சாப்டர் நான் சொன்ன மாதிரி வந்து நாலேஜ் பத்தி நிறைய சொல்லியிருக்கு. ஃபுல்லா வந்து கிருஷ்ணரே ஆஸ்பிஷியஸ் சுசுகம் அப்படின்றது தெரியுது. இதுல வந்து என்னன்னா ஐஸ்வர்ய ஞானம் வந்து ரொம்ப ஹைலைட் ஆக போகுது. ஸோ ஹியரிங் அபவுட் கிருஷ்ணா, இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு, என்ன குவாலிஃபிகேஷன் கிருஷ்ணரை பத்தி கேட்கறதுக்கு, அண்ட் என்ன டிஸ்குவாலிஃபிகேஷன், ரெண்டுமே சொல்லுங்க. அசூயை இல்லாம இருக்கணும் மாதாஜி. கேட்கலாம் மாதாஜி. கேட்கலங்க. பக்தி மார்க்கத்துல போயிட்டே இருந்தோம்னாக்கா கிருஷ்ணரை பத்தி கேட்கலாம் மாதாஜி, ஞானம் கிடைக்கும். ஓகே, பக்தி மார்க்கத்துல பொறாமை இல்லாம இருக்கணும் கிருஷ்ணரை மாதாஜி. பத்தி கேட்கறதுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம கிருஷ்ணரை பத்தி கேட்டாதான் பக்தி மார்க்கத்துல போவோம். சோ எனக்கு பக்தியே இல்ல அப்படின்றவங்களுக்கு கிருஷ்ணரை பத்தி சொல்லக்கூடாதா? சொல்லலாம், ஆனா அவங்களுக்கு அது அத்தனையா எடுத்துக்க மாட்டாங்க மாதாஜி. நான் வந்து ஏதோ விளையாட்டா போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஆல்மோஸ்ட் கரெக்ட் ஆன்சர், பட் டைரக்ட் ஆன்சர் எனக்கு வேணும். ஆல்மோஸ்ட் பட் கரெக்டா. பொறாமை இல்லாம இருக்கணும் மாதாஜி. யாரு சொன்னாங்க பர்ஃபெக்ட்? பொறாமை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, கரெக்டா சொல்லிட்டீங்க. சோ பொறாமை இருக்கக்கூடாது. ஒருத்தங்க ஆன்சர் சொல்லிட்டாங்கன்னா அதை ஒத்துக்கிட்டோம்னா அது ஃபர்ஸ்ட் நம்ம கத்துக்கணும். இல்ல நான் சொல்றதா கரெக்ட்னு ஒத்த கால நின்றோம்னா நம்மளுக்கே பிரச்சனை. கரெக்டா? சோ அவங்க கிளியரா சொல்லிட்டாங்க பொறாமை இல்லாம. அதே மாதிரி சித்திரலேகா மாதாஜி சொன்ன பாயிண்ட் ஒன்று கரெக்ட். அதாவது கேட்கிற மனப்பான்மை எப்போ வரும் அப்படின்னா பொறாமை இல்லைன்னா. புரியாம இருக்கலாம், பட் புரிஞ்சிக்காம இருக்கக்கூடாது, ரைட்? நம்ம புரியலன்னா தப்பு இல்லை. ஏன்னா அது வந்து அதான் தத்வித்தி பண்ணி பிரார்த்தேன பிரணி பிரஸ்னேன சேவையா உபதிருஷாந்தே ஞானம் ஞானின தத்துவ தர்ஷினக. தெரியலன்னா அம்புலா கேட்கலாம், ஆனா நான் புரிஞ்சிக்கவே மாட்டேன் அப்படின்னு இருந்தா அது திமிரை குறிக்கிறது. ஸோ நம்ம கிளியரா அந்த 2 வேர்ட்ஸ் முடிஞ்சா 9.4 to 10, அதாவது ஐஸ்வர்யா ஞானா பத்தி நம்ம பேசலாம். கிருஷ்ணாவோட அச்சிந்த பேதா பிலாசபி, அவர் மெட்டீரியல் வேர்ல்டோட ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் நம்ம கவர் பண்ணலாம். ஸோ மெயினா ஸ்டார்ட் பண்றது அனசூயவே, எந்த விதமான பொறாமையும் இல்லை அப்படின்றதா. அதனால்தான் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, அனசூயவே, உனக்கு பொறாமை இல்லை. ஸ்ரீ பகவான் வாச்சா இதம் தேதுகுய தமம் பிரவக்ஷாமி அனுசூயவே ஞானம் விஜ்ஞான சாஹிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷைசே சுபா அப்படின்னு என்ன சொல்றாரு. அதுக்கு அர்த்தம் நீ வந்து ஃப்ரீ ஃப்ரம் என்வி அர்ஜுனா, அதனால்தான் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு ஃபர்ஸ்டே சொன்னாரு. நீ வந்து என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு. இப்ப வந்து ரொம்ப கிளியரா ஹைலைட் பண்றாரு. ஸோ நான் மறுபடியும் சொல்றேன், அகம் பிரம்மாஸ்மி, ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல்ன்றது செகண்ட் அண்ட் தேர்ட். ஸ்பிரிட் சோல், ஆத்மாவை பத்தி சொல்றதும் உடம்பை பத்தி புரிஞ்சுக்கிறதும் லிபரேஷன் பத்தி சொல்றதும் செகண்ட் அண்ட் தேர்ட் சாப்டர்ல சொல்றாங்க. 7th and 8th மோர் கான்ஃபிடென்ஷியல், ரைட்? ஏன் மோர் கான்ஃபிடென்ஷியல் அப்படின்னு சொல்றாங்கன்னா கிருஷ்ணரை பத்தி குஷிப்படுத்துற நாலேஜ் நம்மளுக்கு தெரியுது, ரைட்? அவர் தான் சுப்ரீம் லார்ட், அவரோட எனர்ஜி என்ன அப்படின்றது 7th and 8th. இது வந்து என்னன்னா பியோர் டிவோஷன் பத்தி சொல்றாங்க. அதாவது லார்டோட க்ளோரிஸ் எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்றத சொல்றது. ஸோ 9 ப்ராசஸ்ல எந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணாலும் நம்ம ரீச் பண்ண முடியும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால 2 பெனிஃபிட் நம்ம வந்து என்ன ஆகுது
நம்ம கேட்க கேட்க என்ன லாபம் நம்மளுக்கு அப்படின்றது 2வது சாப்டர் 2வது வேர்ட்ஸ்ல நம்மளுக்கு தெரியும். அதனால இந்த கான்ஃபிடென்ஷியல் மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் வந்து அர்ஜுனருக்கு அவர் சொல்றாரு. ரைட். இப்போ வந்து என்னன்னா நான் ஃபர்ஸ்ட் என்னன்னா ராஜவித்யா ராஜகுயம் நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன லாபம் நீங்க சொல்லுங்க. கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா எனக்கு என்ன லாபம்? இது கெஸ் பண்ணலாம், நீங்க படிச்சிருந்தாலும் சொல்லலாம். எனக்கு என்ன லாபம்? நம்மளுக்கு எல்லாமே லாபம் இருந்தா தான் பண்ணுவோம், கரெக்டா? மாதாஜி we are a நம்மளுக்கு human என்ன being. லாபம்? கிருஷ்ணனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா அவர்கிட்ட அவரோட பரத்தை அடையறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம் மாதாஜி. வெரி நைஸ். ஸோ அவரை போய் ரீச் பண்ணலாம், அது அல்டிமேட். நான் அந்த லெவல்லயே இல்லையே. சில தடவை நம்ம சொல்லுவோம், நீ மெதுவா தான் போக முடியும் மாதாஜி. ஒரேடியா ஜம்ப் பண்றதுக்கு நமக்கு நிச்சயமா இல்ல. அது கரெக்ட். அந்த அவரோட ஒரு தொடர்புல ஸ்டெப் எடுத்து இருக்கலாம் வைக்க முடியும் மாதாஜி. அவர்கிட்ட, அவ்வளவுதான். எப்போதும் அவரோட தொடர்புல இருக்கலாம் மாதாஜி. கரெக்ட். ஸோ இதெல்லாம் வந்து அட்வான்ஸ். பட் பிகினிங்ல கேட்கறதால என்ன ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு மெட்டீரியல் பிரச்சனைகள் போகும். ரைட். ஸோ நேச்சுரலி என்ன ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட் பௌதிக பிரச்சனை முடியும். இதுதான் நம்ம பார்ப்போம். கிளேஷாக்னா சுபதா மோக்ஷ லகுத கிருத் அதெல்லாம் அப்புறம் வரும். கிளேஷாக்னா நம்ம வந்து பியூரிட்டி வர்றது உண்டு இல்லாம நம்மளோட மெட்டீரியல் மிசரிஸ் ஃபர்ஸ்ட் குறையுது. இதுதான் ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் பண்ணோம்னா, நம்ம சாண்டிங் பண்ணோம்னா பிரச்சனைகள் ஒன்று குறையும், குறையலன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் ஏறும். ரெண்டுத்துல ஒன்று. பிரச்சனைகளை ஃபாலோ பண்றதோ அப்சர்வ் பண்றதோ நம்மளோட சுச்சுவேஷன் கம்ப்ளீட்டா நம்மளது நியூ டர்ன் எடுக்கும். இதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால ஸோ இதை நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ண வேண்டியதுதான். இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்ன சொல்றாங்கன்னா, நீ எப்பவுமே பொறாமைப்படுறது இல்லை, அதாவது அதனால தான் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போ நம்ம வந்து இப்போ 2வது விஷயம் இதுதான் குய்யான்றது வந்து குய்யா குய்யதரா குய்யதமம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். குய்யா அப்படின்றது கான்ஃபிடென்ஷியல், குய்யதரா அப்படின்றது மோர் கான்ஃபிடென்ஷியல், குய்யதமம் அப்படின்றது மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். ரைட். ஸோ 7th வந்து பவர்ஸ் பத்தியும் நம்மளோட அதாவது 7th and 8th ரெண்டுத்துமே அவரோட பவரும் பத்தி ஆத்மாவை பத்தி, ரைட். ஆத்மா வந்து எப்படி உடம்புல இருந்து டிஃப்ரெண்ட் அப்படின்னு பத்தி, டிவோஷனல் சர்வீஸ் வந்து எப்படி டாபிக்ஸ் ரிலேட்டட் டைரக்டா டிவோஷனல் சர்வீஸ் டச் பண்ண மாட்டோம். பட் 7th and 8th ரிலேட்டட் சொல்லுவோம். ஆனா 9th சாப்டர் குயத்தமா என்னன்னா கிளியரா கேவல்ய பக்தியை பத்தி குறிக்கிறது. ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட். ஹலோ, ஜஸ்ட் ஒன் செகண்ட், ஜஸ்ட் ஒன் செகண்ட் இருங்க. ஹரே கிருஷ்ணா, சாரிங்க. ஸோ இப்போ வந்து குயத்தமம், ஸோ மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல்ன்றதை பார்க்கலாம். ஸோ கைவல்ய அப்படின்னா சுத்த பக்தி ஒண்டிதான் அல்டிமேட்ன்றதை நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ பியோர் டிவோஷனல் சர்வீஸ்ன்றத சொல்றாங்க. ஸோ பக்தி இப்போ நிறைய பாதைகள் இருக்கு. நிறைய பாதைகள் எங்க கூட்டிட்டு போகுதுன்ற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ 9.2ல வந்து பாத்தீங்கன்னா ஏன் இதை ராஜ வித்யா அப்படின்னு சொல்றாங்க? இதோட ஒரு வேற எதுவும் தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவும் இல்லைங்கிறது வந்து ஸ்ரீமத் பாகவத் சொல்றாங்க. வெரி நைஸ். டாப் மோஸ்ட் பரிஷத் மகாராஜ் கேட்கிறாரு, இப்போ இந்த பீரியட்ல நான் வந்து இந்த தெரிஞ்சுக்காத எந்த ஒரு விஷயத்த நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது வந்து இருக்கிறதே பெஸ்ட். கரெக்ட். பகவானை பத்தி டைரக்டா தெரிஞ்சுக்குது, டைரக்ட் பர்செப்ஷன், ரைட். அது வந்து பர்ஃபெக்டா இருக்கு. அண்ட் இது வந்து எவர் லாஸ்டிங் அண்ட் இது வந்து ரொம்ப ஜாய்ஃபுல் அப்படின்னு. இதுதான் ஹையஸ்ட் டைப் ஆஃப் பக்தி. அதனாலதான் இது ஹை. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. உலகத்துல எல்லா யூனிவர்சிட்டியில ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி ஆத்மாவை பத்தி சொல்லி கொடுக்குதா? இல்ல மாதாஜி. ரைட். உடம்ப எப்படி அழகுபடுத்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு யூனிவர்சிட்டி இருக்கும். அதாவது காஸ்மெட்டாலஜி மெடிசன்லயும் இருக்கு. ஜென்ரலாவே மேக்கப்க்கு என்ன சொல்லுவீங்க? அழகுபடுத்துறது காஸ்மெட்டாலஜி தான் இல்ல? ஆமா, அழகுபடுத்துறது. இல்ல ட்ரெஸ் எப்படி பண்ணணும், ஃபேஷன் டிசைனிங் கூட இருக்கு. சரி, என்ன படிக்கணும், உடம்ப எப்படி பாத்துக்கணும், எல்லாமே உடம்பு பத்தி இருக்கு. அழிஞ்சு போன உடம்ப பத்தி, அழிய போற உடம்ப பத்தி கிளாஸஸ் இருக்கே தவிர அழியாத ஆத்மாவை பத்தி எனக்கு தெரிஞ்சு இந்த யூனிவர்சிட்டியே இல்லை. இதுதான் வந்து நம்ம பிரபுபாத் வந்து போய் சொன்னாரு. ஃபாரின்ல போயிட்டு கூட அவர் வந்து யூஎஸ்ல என்ன கேட்டாருன்னா, இங்க வந்து எந்த யூனிவர்சிட்டி இருக்குன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா அப்போ கான்சியஸ்னஸ் பத்தி எங்க இருக்கு அப்படின்னு. கான்சியஸ்னஸ் கண்ணுக்கே தெரியல, அதனால கண்ணுக்கு தெரியாத இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லாம் உத்தரவாத பத்தி கவலைப்படுறது. கண்ணுக்கு தெரியாததை பத்தி நிறைய பேசுறாங்க.
நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கே தெரியாத கிருமிகள் பத்தி கூட ரிசர்ச் இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா. சோ ம், கண்ணுக்கு ம், தெரியாததால அவங்க இக்னோர் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது. கண்ணுக்கு தெரியாமலும் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா கண்ணுக்கு தெரியாததுக்கு ப்ராப்ளம் என்னன்னா மூளைக்கு தெரியல அவங்களுக்கு. அதுதான் விஷயம். கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை பத்தியும் ரிசர்ச் பண்றாங்க. ஆனா கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயமோ மனசுக்கு தெரிஞ்ச விஷயத்துக்கு பிரச்சனை என்னன்னா இதுதான் அனுசூயவே இல்லாததால. சோ ராஜவித்யா எதுக்குன்னா அவர் வந்து ரொம்ப ரொம்ப கிங் ஆஃப் நாலேஜ். எங்கேயுமே சொல்லிக் கொடுக்காத ஒரு நாலேஜ் கிருஷ்ணர் சொல்லிக் கொடுக்க போறாரு. ராஜகுயம் ஆனா மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். எங்கேயுமே வந்து யாருக்குமே இது பயங்கரமான சீக்ரெட், ரைட்? இது வந்து எல்லா நிறைய வேதங்கள் இருக்கு. அதாவது யாரெல்லாம் எழுதினார் வேதங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கௌதமா, கன்னடா, கபிலா, வியாசர் கூட எழுதியிருக்காரு, ரைட்? நம்ம இவங்க எல்லாம் எழுதினாலும் அது மிஞ்சின ஒரு வேதம் என்னன்னா நம்மளோட பகவத்கீதா அண்ட் ஸ்ரீமத் பாகவதம். அஃப்கோர்ஸ் நம்ம படிச்சும் இருக்கோம். நீங்க கல்பதரோ கலிதம் பலம் சுகமுகா அமிர்த தவ சம்யுதம் பிபக பாகவதம் ரசமாலயம் மூரஹோ ரசிகா புவி பாவுகாக. கிருஷ்ணரால சொல்லப்பட்ட பகவத்கீதா, சாங் ஆஃப் கிருஷ்ணா லார்ட். எந்த புக்குமே கிருஷ்ணர் எழுதின புக் இல்ல. அதாவது கிருஷ்ணர்னா பகவான் உவாச்சா அப்படி ஒண்ணு இல்ல. பகவானோட மகன் உவாச்சாரு, பகவானோட ப்ராஃபிட் உவாச்சாரு தான் இருக்குமே தவிர பகவான் உவாச்சா அப்படின்றது வெறும் பகவத்கீதை. அதே மாதிரி பகவானை பத்தி சொல்றது ஸ்ரீமத் பாகவதம். இந்த ரெண்டுல மோஸ்ட் கான்பிடென்ஷியல்ன்றது நம்ம இங்க சொல்றாங்க. ரெண்டாவது வந்து மோஸ்ட் கான்பிடென்ஷியல் எதுக்குன்னா இது வந்து எட்டர்னல் ஆக்டிவிட்டி ஆத்மாவை பத்தி சொல்றது. அதனால இட்ஸ் அ பாசிட்டிவ் இன்ஃபர்மேஷன். இது வந்து ஆத்மாவை பத்தி எல்லாமே சொல்ல போறாங்க. கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா இது வந்து அழியவே அழியாது எந்த காலத்தையும். அட் த சேம் டைம் எல்லா டைமே நியூ. இப்போ நான் ஒன்று சொல்றேன் மாதாஜி, இதுதான் ஒரு ஸ்டோரி மெடிக்கலோட லேட்டஸ்ட். இது எப்பவுமே லேட்டஸ்ட். ஆனா இல்ல மாதாஜி, இன்னைக்கு நீங்க சொல்வீங்க 10 வருஷம் அப்புறம் டெக்னாலஜி மாறும். சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு சிசரின் சர்ஜரி வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மாலாம் சொல்லிட்டு இருந்தாங்க அந்த டைம்ல வந்து இப்படிதான் என்ன சொல்லுவாங்க ஹாரிசாண்டல், ரைட்? ஹாரிசாண்டல் கட்டிங் இல்ல, வெர்டிக்கலா தான் கட் பண்ணுவாங்க குழந்தைய தூக்கறிச்சு. ஆனா எங்க டைம்லலாம் இதெல்லாம் வெர்டிகல் தான் மாதாஜி. வெர்டிக்கல். அதான் இன்னைக்கும் சொல்றேன், வெர்டிகல் என்னோட தான். டைம்லயே வெர்டிக்கல் தான். இப்போ நீங்க நெக்ஸ்ட் எடுத்தீங்க வச்சுக்கோங்க, இன்னும் ஜென்ரேஷன் அப்போ யாருக்கு தெரியும், டிஃப்ரெண்ட் டெக்னாலஜி கூட வரலாம். லேசர் வச்சு ஆமா, டக்குன்னு தூக்குற மாதிரி கூட இருக்கலாம். சொல்றேன். சோ நம்மளுக்கு தெரியாது, சான்ஸே இல்ல மாத்தாச்சின்னு சொல்ல முடியாது. நம்ம டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆக ஆக நிறைய இப்பெல்லாம் சான்ஸ். வந்து ஒரு ஒரு சிங்கிள் ஹோல் பண்ணி எடுத்துடுறாங்க மாதாஜி. அதான் சொல்றேன். சோ இப்ப வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது, ரைட்? ஸோ அதனால வந்து எல்லாதும் டெக்னாலஜி மாறும். ஆனா கிருஷ்ணரை பொறுத்த இந்த விஷயங்கள் வந்து எப்பவுமே அமலம் புராணம், எப்பவுமே வந்து எவர் லாஸ்டிங் அப்படின்னு. ஸோ கம்ப்ளீட் நாலேஜ் இல்லாததால தான் மிஸ்கன்செப்ஷன். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தீபாவளி வச்சு நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ தீபாவளி ஏன் செலிப்ரேட் பண்றோம், சண்டை போடுறோம், இது பண்றோம், எல்லாமே பண்றோம். ஆனா தீபாவளி வந்து என்ன பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா, அந்த மந்த் முடிஞ்சு நம்மளுக்கு அடுத்த மாசம் வருது. அன்னைக்கு நம்ம ஏன் கிராக்கர்ஸ் பண்றோம்னா அந்த பித்ருக்கள் எல்லாம் பூமிக்கு வராங்க, நம்மளோட இருந்து நம்மளோட சாப்பாடு பகிர்ந்து கொண்டு போறாங்க. ஒருவேளை சமைச்சு வச்சா போருமானா போறோம். ஏன்னா அவங்க வந்து ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிடுற ஒரே ஒரு வேளை நம்மளோட 1 இயர், அதாவது ஹியூமன் லைஃப் 1 இயருக்கு ஒரு தடவை எதுக்கு வைக்கிறோம்னா அவங்களோட 1 டே வந்து நம்மளோட 1 இயரை கவர் ஆகுது. அவங்க 1 டேல 1 டைம் தான் சாப்பிடுவாங்க. லாஜிக் பாருங்களேன். இல்லைன்னா ஒரு தடவை வச்சா போருமா, அவங்க டெய்லி தான் சாப்பிடுறாங்க. ஆனா அவங்களோட டெய்லி நம்மளோட 1 இயருக்கு ஈக்குவல். ஸோ நான் வந்து இன்னைக்கு 1 இயர் அப்புறம் வைக்கிறேன், அடுத்த வருஷம் இன்னைக்கு டேட்ல வைக்கிறேன்னா அவங்களுக்கு அடுத்த நாள் சாப்பிடுறதுக்கு கணக்காகும், ரைட்? சோ அந்த லாஜிக் நம்மளுக்கு தெரியாது. இது தெரியாததால நம்ம திட்டுறோம். அதே மாதிரி தீபாவளி என்ஜாய் பண்றது எதுக்கு? என்ஜாய் பண்ண வேணாம்ப்பா. எனக்கு ஃபேமிலியில வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து ஃபேமிலியில அவங்க அப்பா தவறிட்டாரு, அதனால நாங்க தீபாவளி செலிப்ரேட் பண்ண போறது இல்ல, கிராக்கர்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்றது இல்ல. சந்தோஷம். அப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, இல்ல நாங்க ஷாப்பிங் போறோம். நீங்க வந்து கிராக்கர் செலிப்ரேட் பண்ண மாட்டீங்கன்றி. ஆமாமா, நாங்க பூஜை கிராக்கர் ஒண்டி பண்ண மாட்டோம், மத்தபடி நாங்க சாப்பிடுவோம், வெளில போவோம், ஆனா புதுசு துணி எல்லாம் போடுவோம், நீங்க எல்லாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. இல்ல நாங்க பூஜை வேணா பண்ணுவோம், பட் மத்ததெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னா, நாங்க என்ன புதுசா ட்ரெஸ் வாங்குறோம் அப்படின்னு எதிர்ச்சியா சொல்றாங்க. பட் பாயிண்ட் என்னன்னா, பண்ண வேண்டிய முக்கியமானது எதுக்கு அப்படின்னா, அந்த பித்ரு, இறந்து போன பித்ரும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த பித்ருக்கும் அந்த லைட்ஸ் வந்து மேல காட்டுறதுக்கு ரீசன் அது வழிகாட்டுது. இதுதான் சில புராணகத்துல சொல்றாங்க. அதை நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்பல. பட் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து கோர்ட்ல வந்து நான் என்ஜாய் பண்ணோம், என் Debate is குழந்தைக்கு going on, Mataji. Actually, in this debate is going on. டிபேட் இஸ் Actually, கோயிங் ஆன். only உல்காதான் தரணும். மத்தபடி வெடி பட்டாக்கட்டு மண்ணாங்கட்டி எல்லாம் தெரியாது. உல்காதான் தரணும், அவ்வளவுதான். ஸோ பேசிக்லி வெரி சிம்பிள். உல்காதான் means only we have to give only. मतलब brightness. Maybe by lighting or by lighting the any crackers. ஸோ பேசிக்லி Without having sound and pollution.
ஸோ பேசிக்லி சிம்பிள் லாஜிக். இப்போ வந்து நான் கோர்ட் கேஸ் டிஸ்கஸ் பண்ணல, பட் கோர்ட்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் பேசவே முடியும்ன்ற பாயிண்ட் பத்தி நான் சொல்றேன். ஸோ ப்ராப்ளம் என்னன்னா, நம்மளுக்கு நாலேஜ் இல்லை. அதனால நாலேஜ் இல்லாததால நம்மளுக்கு பிரச்சனை, ரைட்? மெயினா என்னன்னா, நம்ம வந்து நம்மளுக்கு இதனால வந்து என்ன பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா, ஏன் இதை பவித்ரம் பியூரஸ்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு ஒன்னொன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து கிளேஷாக்னா எல்லா அழுக்கையும் கிளியர் பண்ண முடியுது. எந்த மாதிரி கிளியர் பண்றது அப்படின்றத சொல்றேன். இப்ப வந்து ஒரு தப்பு நடந்துச்சுன்னா 2 டைப்ல இருக்கு. ஒண்ணு வந்து பிராரப்தா, அப்ராரப்தா, ரைட்? அதுக்கு முன்னாடி பீஜம். பீஜம்னா முட்டை, ரைட்? கொட்டையா, சாரி, கொட்டை. கொட்டைனா விதை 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 மாதாஜி, விதை விதை சாரி, கொட்டை சீட் விதை ரெண்டுமே ஒண்ணு இல்ல. பீஜம் பீஜம். விதை லெவல்ல இருக்கு பீஜம். பீஜம்ன்றது வந்து அதுக்கு முன்னாடி கூட்டம். என்ன சொல்ல வரேன்னு ஒன்னொன்னா சொல்றேன். பீஜம்ன்றது வந்து கொட்டை லெவல்ல இருக்கு, ரைட்? இப்போ வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு என்ன ஒரு பவர்னா, ஃபர்ஸ்ட் வந்து அப்ராரப்தா, பிராரப்தா. அதாவது அப்ராரப்தானா ஒரு திருடனை புடிச்சு ஜெயில போட்டான், மாட்டிக்கிட்டான். பிராரப்தா விழுந்துச்சு, அவன் அடி விழுந்துச்சு எனக்கு உடம்புல, வாங்கிட்டேன், பிராரப்தா. ஓகே. இப்ப அப்ராரப்தான்றது வந்து ரெடியா இருக்கு, எப்போ அடி வாங்கும், எப்போ ஜெயில போட போறோமோன்னு. அந்த நிலைமையா இருந்தாலும் சரி, பீஜம் லெவல்ல இருந்தாலும், அதாவது அந்த விதை லெவல்ல இருந்தாலும் வந்து அதை அப்ரூவ் பண்றது ரொம்ப கிரேட் அப்படின்னு. அதான் நீங்க பாத்தீங்கன்னா, தர்ம புரோஜித கைதவோத்ர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதம் மகாமுனி கிருதே கிம் வியாபரேரீஸ்வரா சாத்யோ ஹிருதய வருதயத்ர கிருதிபி சுஷ்ரூஷுபிஸ்தட்சணாத். அப்படின்னா தாபத்ரயோன் மூலனம், அப்படியே ஆதி ஆத்மிக, ஆதி பௌதிக, ஆதி தெய்வீக எல்லாத்தையுமே தூக்குறது. ஏதாவது சொல்றாரா ஜியாகிரபி? இல்லமா, உனக்கு ஆதி ஆத்மிக ஒண்டிதான் எடுப்பாரு, பௌதிக முடியாது. ஐயோ தெய்வீக வந்து இல்ல, மூணுமே தாபத்ரயோனோட ரூட்டோட எடுக்கிறாரு அப்படின்னு. சோ ட்ரீ வந்து அந்த கொட்டை அதுல இருந்து எடுக்கிற டேலண்ட் இருக்கு. ஏன்னா நீங்க சொல்லுவீங்க, பழம் ஒண்டி எடுத்துட்டா பழம் வரும், பூ ஒண்டி எடுத்துட்டா பூக்கள் வரும், அந்த பிரான்ச்சஸ் கிளைகள் எடுத்தா கிளைகள் வரும். சரி, செட்டியே அடிச்சாலும் மறுபடியும் ரூட் இருக்கு, மறுபடியும் வளரும், ரைட்? ஸோ இது வந்து அதுதான் பியூட்டி அப்படின்னு. பவித்ரம் அப்படின்னா என்ன? பவித்ரம் அப்படின்னா இப்ப பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ் ஒண்டிதான் பவித்ரம். வேற எதுவுமே பியூரஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. உத்தமம் நான் சொன்ன மாதிரி ஏன் உத்தமம் சொல்றாங்க அப்படின்னா, கண்டாமினேஷன் இல்லாம 3 மோட்ஸ்க்கு மேல. சோ நம்ம வந்து மெயினா இது எல்லாத்துக்கும் பிரச்சனை என்னன்னா அவித்யா. அவித்யான்றது வந்து நான் படிக்கவே இல்லைன்றது இல்லை, நம்மளுக்கு ஞானம் இல்லை. அதனால என்ன ஆகுது, இதெல்லாம் பண்ணாலும் பிரச்சனை என்னன்னா கூட்டம். அதாவது நான் ரூட்டோட விதையோட எடுத்தாலும் பண்ணலாமே அப்படின்ற தாட் இருக்கும். இப்போ நான் குடிக்கிறத நிறுத்திட்டேன், மெடிசன் எடுத்தேன், ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தேன், ஆனா எப்பமாவது நான் பண்ணலாமே அப்படின்னு ஒரு தோணை இருந்துச்சுன்னா திரும்ப என்னை அடிக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நெக்ஸ்ட் வந்து பிரத்யக்ஷாவகமம். பிரபு கிளியரா சொன்னாரு, பர்செப்ஷன், நாட் ஜஸ்ட் பர்செப்ஷன், டைரக்ட் பர்செப்ஷன். டைரக்ட் பர்செப்ஷன்னா கிருஷ்ணரை பத்தி சாண்ட் பண்ணா கிருஷ்ணர் வாயில ஆடுவாரு. இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து எல்லா பிளானட்ஸ்லயும் நம்ம கோசம் தனியா பிடிச்சி எப்படியாவது ஒழி அப்படின்னு சொல்லல. அப்பா ஹாஸ்டல்ல போட்டுட்டு சி எப்படியாவது சாப்பிடான்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. பையன் எப்படி பண்றான் செக் பண்றாருல. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து பரமாத்மாவா உபதிருஷ்டா அனுமந்தாவா மனசுக்குள்ள இருக்காரு. சாண்ட் பண்ண பண்ண டிவோஷனல் சர்வீஸ் வர வர பரமாத்மாவா நான் 400 ஃபார்மா இருக்கிற கிருஷ்ணர் டைரக்டாவே வந்து உட்காராரு. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாமந்திர அஃபென்ஸ் இல்லாம இது சொன்னோம்னா இந்த மிஷன் டைரக்டா வரும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதனால்தான் ஏன் அவ்யக்தம், சாரி அவ்யயம். அவ்யயம்னா எப்பவுமே எவர் லாஸ்டிங், எப்பவுமே. சுசுக்கம்னா ரொம்ப சந்தோஷம், சந்தோஷத்தை கொடுக்கறது, சூப்பர் சுகத்தை கொடுக்கறது. தர்மம் அப்படின்னா டாப் மோஸ்ட் ரிலிஜன். சவை பும்சான் பரோ தர்மோ யதோ பக்தர் அதோக்ஷஜே ஹேதுக்கி அப்ரசீதா யதாத்மா சுப்ரசீததி. அப்படின்னா இருக்கிறதுலயே வந்து பரோ தர்மம் வந்து கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறது. அதுதான் டாப் மோஸ்ட். டிவோஷனல் சர்வீஸ் மிஞ்சினா பரோ தர்மம் எதுவுமே இல்லை. யுதிஷ்டர் வந்து நம்ம கிருஷ்ணர் சொல்றாரு போய் சொல்லு அப்படின்னு. ஆனா அவர் வந்து ரொம்ப அவரோட மாரல்ஸ்ல அவ்வளோ பர்ஃபெக்டா இருந்த யுதிஷ்டர் அந்த பரோ தர்மத்தை விட பொய் சொல்லாம இருக்கணும்ன்ற தன்னோட தர்மத்துல அவர் நின்றதாலதான் அவர் ஒரே ஒரு செகண்ட் வந்து அவர் நரகத்தை போய் பார்க்க வேண்டியது, ஒரு மில்லி செகண்ட் பார்த்தாரு. எதுக்குன்னா கிருஷ்ணரின் பாதையை மிஞ்சின ஒரு பாதை இருக்க முடியுமா? ரைட்? அதுவே விபீஷ்ணர் எடுத்தீங்கன்னா ராவணனோட தம்பி வந்து அதர்மம் தான் லாஜிக்கலி. தர்மத்தை பத்தி பார்த்தா தான் அண்ணாவோட கட்சியை விட்டு ஆப்போசிட் கட்சியில வந்து சேர்ந்திருக்காரு. ஆனா அவருக்கு என்ன ஆகுது, அவரை எப்பவுமே கொண்டாடுறாங்க. எதுக்கு? அவருக்கு பட்டாபிஷேகம் மாத்திரம் இல்லாம நம்ம ஸ்ரீரங்கம் இருக்கிற ரங்கராதர் அவரை பார்த்து கொண்டே இருக்கிற அந்த
புண்ணியஸ்தலத்தோட பிளெஸிங்கும் அவருக்கு வருது. ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் தான் இம்பார்ட்டன்ட், ராமர் தான், அவரோட விஷ்ணு தத்துவம் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பண்றதால அதுதான் டாப் மோஸ்ட் ஆகுது. அது ரெகுலரா பண்ணாம ஒருத்தரால வந்து ஹையஸ்ட் லெவல் ரீச் பண்ண முடியாது. இது எப்படி நம்மளால ரீச் பண்ண முடியுமே? மாதாஜி சொன்னாங்களே, ஐயோ நான் எப்படி ரீச் பண்ணுவேன்னா டிவோட்டி அசோசியேஷன். அதனால தான் நம்மளுக்கு ஆச்சாரியாக்கள் இருக்காங்க. அதுக்கு சிம்பிளா வந்து ஹியரிங், சாண்டிங், பிரசாதம் ஸ்டெப்பு பாசிட்டிவ். அதனால தான் நம்ம பிரபுபாத்துக்கு பண்ணணும். பாசிட்டிவ் என்கேஜ்மெண்ட்டுக்கு அவர் கொடுத்துட்டு போயிட்டார். காலையில எழுதின உடனே ஜபம், அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீமத் பாகவதம், ரைட், ஃபுல் டே என்கேஜ் பண்றதுக்கு சாஸ்திரங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். சனத்குமாரா வந்து வெறும் சனத்குமாராஸ் எப்படி டிவோட்டிஸ் ஆனாங்க? சனத்குமாரா பசங்க எப்படி டிவோட்டிஸ் ஆனாங்க? துளசி அதை ஸ்மெல் பண்ண உடனே ஹரிபோல், அவங்களுக்கு வெரி நைஸ். ஜஸ்ட் துளசி ஸ்மெல் பண்ண உடனே ஆயிடுச்சு, ரைட். அதனால வந்து என்னன்னா இது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால பர்சன் கிருஷ்ணன்ன்றது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சுகதேவ் கோஸ்வாமி எப்படி ஆனாரு டிவோட்டி? அவர் ஆல்ரெடி பிரம்மவாதி தான். பட் பாகவத கேட்டுங்க ஹியரிங் ஹியரிங் எக்ஸாக்ட்லி பாகவதம்ல என்ன கேட்டானாரு? ஃபுல் பாகவதம் கேட்டாரா? பேசிக்கிறதே கேட்டார் அவர். என்ன பேசிக்கிறத கேட்டாரு? கரெக்ட், பேசிக்கிறத கேட்டாரு. பட் என்ன கேட்டாரு? பாகவதம் சொல்றத அவர் கேட்டார் அவர். பாகவதம் ஃபுல்லா சொன்னாங்களா? 18,000 ஸ்லோகா சொல்லி கேட்டாரா அவரு? இல்ல, அந்த முதல்ல பாகவதமே ஒன்லி 4 ஸ்லோகாஸ் தானே. அந்த 4 அவர் கேட்கல. அந்த 4 வந்து பிரம்மா வந்து நாரதருக்கு சொன்னாரு. பட் சுகா அதை கேட்கல. சுகா 2 ஸ்லோகம் கேட்டாரு. என்னது அது? 2 அகோபகியம் ஸ்தனகாலகூட்டம் ஜிக்வாம் சயாபாத்ய யதாத சாத்வி லபே கதிம் தாம் ஸ்ரீ உச்சிதாம் ததோன்யம் கம்பா தயாலும் சரணம் ரஜேமா. அஹோ அப்படின்னா வாவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அகோபக்கியம், எவ்வளோ நல்லவர் கிருஷ்ணரு. தனக்கு விஷம் கொடுத்த பூத்தனாவை தன்னுடைய தாய் ஸ்தானத்துல வச்சிருக்காரு. இப்படி ஒருத்தர் இருக்காரு கிருஷ்ணர்ல. யாரோ ஒருத்தர் இப்படி பண்ணாரு. சுக்கா யாருடா அது? விஷம் கொடுத்தவன தாய் ஸ்தானத்துல வைக்கிறவர் யாரு? நம்மளா இருந்தா அவ்வளவுதான், தாயையே வச்சு வெற்றிடுவோம். கரெக்டா இல்லையா? அம்மா திட்டினாங்களா, எனக்கு அம்மாவே வேண்டாம் அப்படின்ற டைப்பு. அவர் வந்து விஷம் கொடுத்தவரை அப்படி வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அவரோட பியூட்டி. பர்ரா பீட்டம் நட்டவர வபு கர்ணயோ கர்ணிகாராம் பிப்ரத் வாசாத் கனிகா கபிலாம் வை ஜெயந்தீம் ஜமாலாம் ரந்த்ரான் வேணுர் அதர சுத பூரயான் கோப விருந்தேர் விருந்தா ரம்யம் ஸ்வபத கமலம் பாவஷத் கீர்த்த கீர்த்திபி. பர்ரா பீட்டம், பீகாக் ஃபெதர், ரைட். அவ்வளோ அழகா இருக்காரே, யாரா இப்படி ஒரு அழகு? அங்க மயங்கி விழுந்துட்டாரு. அங்க விழுந்தவர் நேரா எழுந்தவே இல்லை. எதுல எழுதல, பக்தியில இருந்து அவர் எழவே இல்லை. சோ எதுக்கு சொல்றேன்னா, அந்த 2 ஸ்லோகம் என்னத்தை குறிக்கிறதுனா, ஒண்ணு கிருஷ்ணரோட கருணை, பிரேமையா அட்ராக்ட் பண்றதுக்கு, கிருஷ்ணரோட அழகு. இந்த 2 வந்து அடிக்ஷன். இதுதான் கோபிகள் கிட்ட வந்து கோபிகள் கிட்ட கேட்பாங்க கான்டெக்ட்ல. நாரதர் வந்து சர்க்காஸ்டிக்கா கேக்குறானா, கிருஷ்ணா என்னதா பண்ற? நீ எல்லாம் பிரச்சனையா கொடுக்குற, இருக்க போயிடுற. அவங்க வீட்டுல சண்டையோ சச்சரவு, வீட்டுல புருஷன் புடிச்சு திட்டுறான், மாமியார் திட்டுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு நீயும் அங்க இருக்கிய, அதுவும் இல்லை, நீ ஓடி போயிடுற. ஆனா உன்னையே நினைக்கிற லெவலுக்கு நீ எப்படிதான் மயங்கி வைக்கிறியோ இவங்கள அப்படின்னு. அந்த மாதிரி கிருஷ்ணரை பார்த்தாலே மயங்கிடுவாங்க. கிருஷ்ணரை பத்தி கேட்டாலே என்ன சொல்லுவோம், அந்த அதான் ஹியரிங், ஸ்ரவணம், காது மூலமா தான் பாக்குறோம் நம்ம. அப்படியே பிளாட். அப்படி இருக்கிற லெவல்ல என்னடா அப்படின்னா இதுதான் டிவோஷனல் சர்வீஸ், ரைட். பவித்ரம்ன்றது பியூரஸ்ட், அண்ட் அதுதான் சோலுக்கு தேவை. தாபத்ரியோன் மூலனம் அப்படியே அப்ரூட் ஆகுது. எது இந்த ஜென்மத்துல நடந்தது இல்ல. நான் வந்து இப்போ இங்க இருக்கிற சித்திரலேகா மாதாஜி கிட்ட சொல்றேன்னு வச்சுக்கோங்க. சித்திரலேகா மாதாஜி, நீங்கெல்லாம் வந்து எக்கச்சக்க பசங்களோட உங்களுக்கு பழக்கம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? இல்ல மாதாஜி, சத்தியமா இல்ல மாதாஜி, நான் கல்யாணம் பண்ணி என் புருஷனை தவிர வேற யாருமே பார்க்கல. கரெக்ட் அப்படின்னு நம்மளுக்கு இந்த ஜென்மத்துல தெரியுது. போன ஜென்மத்துல நம்ம 2 பேரும் எப்படி இருந்தோம்னு உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? தெரியாது மாதாஜி, யாருக்குமே தெரியாது. தெரியாது மாதாஜி. நான் வந்து ஒரு தடவை வந்து இந்த கதையை கேட்டேன். அதாவது நம்ம பரத் மகாராஜ் கதை இதெல்லாம் கேட்ட அப்புறம் நான் நினைச்சேன், ச்சே அப்படி இப்படின்னு. ஸோ அதே மாதிரி நம்ம நிறைய கதைகள் வந்து விபச்சாரி பத்திலாம் வரைச்சி சிச்சி சிச்சி நினைக்கிறச்சு. அப்போ நினைப்பேன், நம்ம இவ்வளோ பேசுறோமே, போன ஜென்மத்தில் நம்ம எங்க இருந்தோமோ யாருக்கு தெரியும், ரைட். நம்ம ஃபிளாஷ்பேக் தெரியாட்டாலே பெட்டர் அப்படின்னு. எதுக்குன்னா நம்ம வந்து என்னெல்லாம் பாவம் பண்ணோமோ, என்னெல்லாம் தண்ணி அடிச்சோமோ, எங்கெல்லாம் குப்பையில விழுந்தோமோ நம்மளுக்கே தெரியாது. அப்படி இருந்த அதை பத்திலாம் எனக்கு கவலை. உனக்கு கவலை இல்லைம்மா, பட் உன் பேக் இருக்கே பின்னாடி,
நம்ம ஸ்கூல் பசங்க டக் பேக் போடுற மாதிரி நம்ம ஒருத்தர் தெரியாத ஒரு டக் பேக் கர்மா பேக் போட்டிருக்கோம். அது போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? சாண்டிங் இதெல்லாம் பண்ணணும். அதுதான் கம்ப்ளீட்டா நம்மள அதனால சுசுகம், ரைட்? நான் அதான் சொன்னேன், கிளேஷாக்னா சுபதா மோட்ச லகுலகித் சுதுர்லப. ஓகே, ஸோ அதனால என்ன சுலபம். ஸோ பேசிக்லி சுசுகம்ன்றது வந்து எல்லாமே உடம்பு, மைண்டு, சோல் எல்லாத்துக்குமே வந்து சந்தோஷத்தை கொடுக்கறது பக்தி. அவ்யயம் அப்படின்னா எல்லா குணம், அதான் குணம் ஒன்றும் இல்லை, கர்மா ஞானா எல்லாமே டெம்பரரி. அதுக்குதான் பியூர் டிவோஷனல் சர்வீஸோட ஃபார்முலா என்ன? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஸ்லோகா, பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பிடிஎஸ் ஓட ஸ்லோகா, நெக்டர் ஆஃப் டிவோஷன். அன்யாபிலாஷ் அதான் ஃபுல்லா பாடிடுங்க. அன்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருதம் அனுகூலேன கிருஷ்ணா அனுகூலேன கிருஷ்ணானுசீலனம் பக்திர் உத்தமா. ஹரிபோல், வெரி நைஸ் மாதாஜி. அந்யாபிலாஷிதா சூன்யம், மற்ற அபிலாஷங்கள் ஆசைகள் எல்லாம் முட்டை, ஜீரோ. ஞான கர்மானி சூன்யம் தான் இருக்கணும், ஆனா அனாவிரதம் வச்சாரு. ஏன்னா அது சூன்யமா இருந்தா நம்ம வெறும் சத்கோஸ்வாமி தான் எலிஜிபிள், நம்மளுக்கு வேணுமே. அதனால்தான் அனாவிரதம்னா கவரிங்ல இருந்து எடுக்கிறது, ரைட்? அனுகூலம், ஃபேவரபிளா இருக்கணும். அப்படி இருக்கிற பக்தி தான் உத்தமம். அதுதான் பியூர் டிவோஷனல் சர்வீஸ். ஏன்னா மற்றது எல்லாமே டெம்பரரியை குறிக்கிறது. ஓகே, லைட் வேமா? சோ ராமானுஜாச்சாரியா என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து எதுவுமே வந்து பெருசாகவே ஆகாது, ரைட்? பெர்மனண்டா இருக்கும். அதனால வந்து நானே வந்து வர்ஷிப் கொடுக்குறேன், எந்த ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணருக்கு வர்ஷிப் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஜெசிகா, நான் லைட் வேணும். I give myself to the one who performs this form of worship அப்படின்னு சொல்லி ராமானுஜா சொல்லிடுறாரு. அப்படியாவது பக்திக்கு வந்து நானே கொடுக்குறேன், சரண்டர். அடியேன் அப்படின்றது என்னன்னா அவரே அடியேனா இருக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு அப்படின்னு. அண்ட் ஸ்ரீலா பிரபுபாத் என்ன சொல்றாருன்னா, அதே மாதிரி பக்தி விதே சாரி நம்ம ஸ்ரீலா பிரபுபாத் வெரி இம்பார்ட்டன்ட். டிவோஷனல் சர்வீஸ் வந்து எட்டர்னலி, இங்க ஒண்டி இல்லை அங்க. எனக்கு வேண்டவே வேண்டாம் மோட்சம், எனக்கு டிவோஷன் இல்லைனா அப்படின்னு சொல்றாரு. அதனால அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால மாயாவதி வந்து என்னன்னா, ஐ எம் பிகமிங் ஒன் வித் காட்ன்ற கான்செப்டே யாருக்குமே இல்லை. நம்ம ஆச்சாரியாக்கள் எல்லாம் வந்து நம்ம பிரம்மபூதா பிளாட்ஃபார்ம்னா நான் ஸ்மால், அவர் பிக் என்ற கான்செப்ட்ல தான் இருக்காருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து 9.3க்கு போலாம். ஸ்லோகம் படிக்கிறீங்களா பிரேமா மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. நம்பர் சொல்லுங்க மாதாஜி. தேர்ட் 9th சாப்டர். 9th chapter அதான் படிக்கிறேன். அஷ்டதானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்யமாம் நிவர்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. மீனிங் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிற மாதாஜி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டின் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகில் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ என்னன்னா, நம்பிக்கை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளாட்ஃபார்ம். நம்பிக்கை இப்போ வந்து 3 கேட்டகரி பேச போறாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஃபெய்த்தே இல்லை, நம்பிக்கையே எனக்கு இல்லப்பா. அப்படி ஃபெய்த் நம்பிக்கையே இல்லைன்னா அப்ப நீ வர முடியாது. ஏன் வர முடியாது? உனக்கு நம்பிக்கையே இல்லையே, அப்ப எதுக்கு ஃபர்ஸ்ட் வராங்க பக்திக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ என்ன ஆகுதுன்னா, கொஞ்சோண்டு ஹோப்பு, ஃபேட்டு, ரைட், கொஞ்சமாவது இருக்கணும். பேசிக்லி இப்படி இல்லாதவங்களுக்கு என்ன, அவங்க திரும்ப பர்த் இங்கே வந்துட்டு இருப்பாங்க. நம்ம கிருஷ்ணரை பத்தி கேட்டா கூட எப்ப பாரோ அவங்க வந்து என்னன்னா, இது வந்து சும்மா ஏதோ ஒண்ணு, இது நம்பிக்கை இல்லாம அவங்க வந்து எங்கேஜ் பண்ண மாட்டாங்க. யார் இந்த மாதிரி கேட்டகரினா, ஜென்ரலா வந்து ஏதோ ஒரு ரீசன் கோசம் வருவாங்க. அப்பா உனக்கு வந்து திருஷ்டி பட்டிருக்குன்னு நினைக்கிறேன், உனக்கு பேய் ஊட்டியிருக்காங்க, நீ போய் கும்பிடு. இல்ல உனக்கு கல்யாணம் வேணுமா, கல்யாண மேட்ச் கோசம் நீ இஸ்கான்ல போய் பார்த்தனா உனக்கு நல்லா கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஃபெய்த்ன்றது, ஸ்ரத்தா அப்படின்றதா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். ஸோ அது வந்து நம்ம வச்சுக்கணும். ஸோ ஃபெய்த்ன்றது என்னன்னா, கிருஷ்ணரை ஜஸ்ட் கிருஷ்ணரை ஒண்டி சேவை செஞ்சா. இப்போ ஒரு மரத்துக்கு வந்து எங்க தண்ணி ஊத்துறீங்க எல்லாரும்? இலைக்கெல்லாம் கொடுக்கறது பழம் இலை, அதுக்கெல்லாம் ஏன் ஊத்துறது இல்லை யாருமே? அது நம்பிக்கை, கரெக்டா? நான் வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து கேக்குது, அம்மா லூசாமா நீ கண்ணுக்கு தெரியாத வேருக்கு ஊத்துற, இலை எல்லாம் இருக்கு அது ஊத்தலையேன்னா என்ன சொல்லுவோம்? இல்லக்கண்ணா, ரூட்டுக்கு ஊட்டினா வரும். நம்ம ஒரு செடிக்கு நம்மளுக்கு இருக்கிற நம்பிக்கை ஆண்டவன் மேல நம்மளுக்கு இல்லை. அதே மாதிரி கிருஷ்ணருக்கு ஒண்டி பண்ணா அந்த எதுவுமே தேவையில்லை அப்படின்னு. எப்படி கிரியேட் ஆகும் இந்த நம்பிக்கை? நம்ம டிவோட்டி அசோசியேஷனால ஒண்டிதான் நாடும், ரைட்? டிவோட்டி அசோசியேஷன் இருந்தா ஒண்டிதான் நம்பிக்கை திருடமா இருக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு அது காலி ஆயிடும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா
ஃபெய்த் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதுல 3 கேட்டகரி ஆஃப் பீப்புள் நான் சொன்னதுல 3வது கேட்டகரி தான் லோவஸ்ட். அதுதான் சொன்னேன். அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, நாலேஜும் இல்லை ஸ்கிரிப்சர்ஸ் பத்தி, ஈஸியா விழுந்துருவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன்ல ஏதோ ஒரு ரீசன் கோசம் வருவாங்க. நான் வீடு கட்டணுமா, வீட்டுல வந்து பிரச்சனை இல்லாம இருக்கணும், இல்ல வீட்டுல வந்து என்ன சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா, ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு ஏதோ ஒரு கயிறு கட்டிட்டு வாங்க, பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும். பிரச்சனை தீருதோ இல்லையோ, பிரச்சனை கண்டினியூ ஆகணும். ஏன் தீராது? பக்தி கண்டினியூ ஆகாது. பிரச்சனைக்கு ஒரு கயிறு கட்டினா தாங்குமா? அப்பனா எல்லாரும் போய் கயிறு கட்டிட்டு வரலாமே. ஆனா அது பிரச்சனை இல்லை. டிவோஷனல் சர்வீஸ் கிருஷ்ணரை மத்தியம் வச்சாதான் பிரச்சனைகள் இல்லாம இருக்கும் வீடு. ஃபேமிலி வித் பிரேஸ் டுகெதர் ஸ்டேஸ் டுகெதர் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். செகண்ட் லெவல் வந்து என்னன்னா கம்ப்ளீட் நம்பிக்கை, ஃபர்ம் ஃபெய்த், ரைட்? வெரி அட்வான்ஸ் டிவோஷனல் ஸ்கிரிப்சர்ஸ் சிம்பிளா என்னன்னா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதான் மத்தியமாதிகாரி. என்னன்னா அவங்க வந்து ரொம்ப நம்பிக்கை. இதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்னன்னா டிவோஷன்ல அட்வான்ஸ் இல்லை, ஆனா அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஜஸ்ட் அவங்க வந்து அசோசியேஷன் தான் அவங்க மேஜர் ஃபோக்கஸா பண்ணுவாங்க. கம்ப்ளீட்டா சாஸ்திரங்களோட லைன் எல்லாம் தெரியுமா அப்படின்னா இல்லை, ரைட்? ஆனா அவங்களுக்கு என்ன ஒண்ணுன்னா அவங்க வந்து டிவோஷனல் வந்து பரம்பரையா வர்றது, ரைட்? எப்படியோ அவங்களோட நம்பிக்கை இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளோட 9.30 அதான் அபிச்சேசு துராச்சாரியா பஜதாம் மாம் அனன்யபாக் சாதுரேவத மந்தம்யம் என்ன விவசித்தோ சக. எதுக்கு அது சொல்றாங்கன்னா அபிச்சே துராச்சாரியா, அவர் யாரா இருக்க முடியும்னா சாஸ்திரங்களை கரைச்சு குடிக்கல அவரு, ஆனா நம்பிக்கை வந்து பரம்பரையா வரதோ மனசால வரதோ இருக்கு. அதனால வேற சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஸ்கிரிப்சர்ஸ் புக்ஸ் படிக்கல. மத்தியமாதிகாரி ஜென்ரலா தெரியும், பட் இந்த செகண்ட் லெவல் டிவோட்டி நீங்க மெயினா குறிக்கிறது என்னன்னா சாஸ்திரங்களே அவ்வளோ கரைச்சி கொடுக்கல, ஆனா அந்நியாபிலாஷிதா சூன்யம் இருக்கு. எதனால இருக்கு? அவர் அனன்ய பக்தி ஃபாலோ பண்றாரு. ஆனா யூஸ்வலா எப்படின்னா 2 டைப் ஆஃப் பக்தி இருக்கு. ஒண்ணு படிச்சு வர்றது நம்மள மாதிரி, இன்னொன்னு வந்து ஆட்டோமேட்டிக்கா வருது. இது வந்து ராகானுக்கா நான் சொல்லல, நம்ம விரஜா ஆளுங்களுக்கு போகாதீங்க, அது ரொம்ப ஹை. ஜென்ரலாவே பக்தி வந்து எப்ப பாரும் பண்ணுவாங்க சிலர், ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அந்த ஃபீலிங் இருக்கும். ஆனா என்ன ஒண்ணு, சாஸ்திரங்கள் தெரியாததால இப்ப வந்து நான் சொன்ன மாதிரி சித்திரலேகா மாதாஜி சொன்னாங்க, விக்டோரியா மாதாஜி சொன்னாங்க, கீதா மாதாஜி, ஐயோ அது வந்து எதுக்குன்னு தெரியாம அவங்க பண்றாங்க. விஜய் பிரபு சொன்ன மாதிரி தெரியாம பண்றதால ஃபாலோ பண்ண முடியல, அதனால அவங்களால எதுவுமே வின் பண்ண முடியாது, ரைட்? அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டி, திருடம், கம்ப்ளீட் ஃபேத், கம்ப்ளீட்டா எல்லா ஸ்கிரிப்சர்ஸும் தெரியும், அவங்க விழ சான்ஸே இல்லை. அதனால்தான் கிருஷ்ணர் சொல்றாரு, அப்படி இருக்கிறவங்கள நான் பாத்துக்கிறேன், நீ வரி பண்ணிக்காத அப்படின்னு. ஏன் சொல்றாருன்னா தேஹினோஸ்மின், அவர் வந்து எப்படி இருந்தாலும் அவர் லிஃப்ட் பண்ணிடுவார். ஏன்னா அவருக்கு தெரியும் உள்ள இருந்து லைட் பண்ணணும். அதனால வந்து ஸ்கிரிப்சர்ஸ் தெரியலைன்னா பரவாயில்ல, அவர் பார்த்துப்பாரு. ஆனா ரொம்ப ஸ்ட்ராங் ஃபெய்த்லெஸ் பர்சன் வந்து சான்ஸே இல்லை, ஹோப்பே இல்லை அவரு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற ஃபெய்த்லெஸ் பர்சன் ஹோப்பே இல்லைன்னு நம்ம ரைட் ஆஃப் பண்ண முடியாது. ஸ்ரவணம் பண்ண அந்த ஃபெய்த்லெஸ் பர்சன் லெவல் 3ல இருந்து லெவல் 2க்கு வருவாங்க. லெவல் 2ல இருந்து சாஸ்திரங்கள் படிக்க லெவல் 1க்கு வருவாங்க. அதனால எக்ஸ்பெக்டட் இதுல என்ன கன்க்ளூட் பண்றாங்கன்னா பகவத்கீதா வந்து படிச்சோம்னா மற்ற எல்லாத்தையும் விட்டுடலாம். ஓகே, அதனால மாதாஜி நான் வந்து ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ் வர வேண்டாமான்னு சொல்லாதீங்க சப்போர்ட்டுக்கு. அதனால வந்து நம்ம இதெல்லாம் பண்ணோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து பியூரிட்டி ரீச் பண்ண முடியும் அப்படின்றதான் முக்கியமான இந்த தேர்டோட ஸ்லோகாவோட மீனிங். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் கிளியரா? வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? மாதாஜி வெறும் வாயால சொன்ன போற மனசால விரும்பணும், அதான் அங்க இருக்கு. கரெக்ட். ஸோ வாயால இருக்காம ஃபர்ஸ்ட் நம்பிக்கைன்றது முக்கியம் அப்படின்னு. இப்போ 4ல இருந்து 9ல எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ நம்ம பண்ணலாம். இது வந்து ஐஸ்வர்ய நாணம் பத்தி கொடுக்குது. நான் சொன்ன மாதிரி கிருஷ்ணாவோட அச்சிந்த பேதா அபேதா பிலாசபி ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். அவரோட 2 எனர்ஜிஸ் என்ன எனர்ஜி? பரா அபரா. பரானா சுப்பீரியர், அபரான்னா இன்ஃபீரியர். ரைட், கரெக்ட். ஸோ இப்போ என்ன அதை பத்தி கூறுறது அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்டானது என்னன்னா அவர் வந்து கிருஷ்ணா வந்து ப்ரிவேட்ஸ் கிரியேட்ஸ் அண்ட் அனிலேட்ஸ். அதாவது அவர் வந்து எல்லா இடத்துலையுமே கிரியேஷனும் சரி அனிலேட் பண்றது இந்த காஸ்மோஸ் வந்து செகண்டரி எனர்ஜியில தான் பண்றாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரோட மெட்டீரியல் எனர்ஜி அதாவது இன்ஃபீரியர் ஆர் எக்ஸ்டர்னல் எனர்ஜி, இதுதான் நம்ம சொல்றது மகாமாயா அப்படின்னு. கிருஷ்ணா தான் சுப்ரீம் டைரக்டர், ரைட்? மெட்டீரியல் வேர்ல்டும் இண்டிபெண்டா இல்ல, கிருஷ்ணா தான் இருக்கும். ஆனாலும் கிருஷ்ணா டைரக்டா பண்ண மாட்டார் ரோல். அவர் வந்து எப்படின்னா எப்படி பண்றாருன்றத அடுத்த ஸ்லோகம்ல வரும், ரைட்? இந்த நெக்ஸ்ட் அதாவது இந்த 7 வர்சஸ் 4ல இருந்து 10 என்ன சொல்றாருன்னா கிருஷ்ணர் வந்து அவரோட பவர் ஆஃப் காட் என்ன அப்படின்னா டிவோட்டீஸ் வந்து தாசிய பக்தியில இருக்கிறவங்கள பத்தி கொடுக்குறாங்க. மீனா தாசிய பக்தி ஃபோக்கஸ் இங்க இருக்கு. ஏன்னா இது வந்து பிரேமை பக்தி இல்ல, ஐஸ்வர்ய பக்தியை குறிக்கிறது. ஸோ லார்ஜ்லி
என்னன்னா நாலேஜ் ஆஃப் பவர்ஸ் ஆஃப் காட் வந்து இவங்க வந்து தாசிய டிவோட்டிஸ் வந்து தாசிய பக்தியில இருக்கிற கேட்டகரி. அதுக்கு எனக்கு இல்ல மாதாஜி நாதீங்க, நம்ம எல்லாம் அங்கதான் இருக்கோம். லார்ட் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அவரோட பவர்ஸ் வந்து கிட்டே போக முடியாத லெவல், ரைட்? அண்ட் ஸ்ரீதர் சுவாமி என்ன சொல்றாருன்னா இது கேட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நாலேஜ் வந்து 2 வருஷம் 2 வருஷத்துல என்ன டிஸ்கிரைப் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 9.4 வெரி இம்பார்ட்டன்ட் வர்ஸ். மயா ததமிதம் சர்வம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நச்சாஹம் தேஷ்வவஸ்தித. டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ணா. நான் எனது தோன்றாத ஒருவன் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன, ஆனால் அவர்களில் நான் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ரொம்ப பியூட்டிஃபுல் பட் வெரி டஃப் டு அண்டர்ஸ்டாண்ட் வர்ஸ். நான் ட்ரை பண்றேன் எவ்வளவு சிம்பிளா சொல்ல முடியும்னு. எல்லாரும் வீட்லயும் மத்தியானம் மேல வந்து சூரியன் இருக்காங்களா இல்லையா பார்த்தா? இருக்கு மாதாஜி. இருக்காங்களா? விக்டோரியா மாதாஜி நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க? நாங்க மதுரை ஏரியா நீங்க மாதாஜி. மதுரையில இருக்கீங்களா? சித்ரலேகா மாதாஜி? தற்சமயம் ஹைதராபாத். ஓகே, ஹைதராபாத், மதுரை. விஜய் பிரபு? பெங்களூர் மாதாஜி. பெங்களூர். ஸோ 3 ஏரியாலே எப்படி பிரபு நீங்க எல்லாரும் சூரியன் உங்க வீட்டுல இருக்காங்க நீங்க பாத்தீங்கன்னு சொல்ல முடியும்? சூரியன் ஒளி வருது மாதாஜி, அதோட கதிர்கள் கிடைக்கிறது. பட் ஒரே ஒரு சூரியனா இல்ல 3 சூரியன் வச்சிருக்கீங்களா எல்லாரும்? ஒரே சூரியன் தான். ஸோ இந்த கான்செப்ட் வந்து சிம்பிளா சொல்லணும்னா இது ஒண்டிதான் சொல்ல முடியும். அதாவது சூரியன் வந்து ஒரு சூரியன் தான். ஸோ கிருஷ்ணரும் ஒருத்தர் தான். ஆனா எல்லாருக்கும் வருது இல்லையா? ஸோ இதுதான். ஆனா யார் வீட்லயும் உட்காரல அவர். ஸோ நம்ம எல்லாருக்கும் சூரிய ஒளி இருக்கு. ஸோ நம்ம எல்லாம் அதுக்குள்ள அடங்கி இருக்கோம். ஆனா சூரியன் வந்து உங்க வீட்டுல யாரும் உட்காரல. அதே மாதிரி கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா எல்லாருமே அவருக்குள்ள அடங்கி இருக்காரு. ஆனா அவர் வந்து எல்லாரும் வீட்டுல போய் தனியா உட்காந்து அவர் செயல்படுத்துறது இல்லை. அவர் வந்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்றது இல்லை, மேக்ரோ மேனேஜ்மெண்ட் தான் பண்றாரு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால அவர் இல்ல. அதனால அவர் கம்ப்ளீட்லி என்ன இதை மீன் பண்றதுன்னா அவர் டிட்டாச்சா இருக்காரு. அவர் வந்து உபதிருஷ்டா அனுமந்தா. நீங்க நெக்ஸ்ட் கேட்பீங்க மாதாஜி பரமாத்மா கரெக்ட், உபதிருஷ்டா அனுமந்தா தான். அவர் வந்து என்ன பண்றாரு, ஒரு பிளானட் என்டர் பண்றாரு, ஒரு ஆர்பிட் எல்லாம் பண்றாரு, ரைட்? ஆனா எதுவுமே வந்து அவர் வந்து மைக்ரோ மேனேஜ் பண்றது இல்ல, ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் நடக்குது. கிருஷ்ணாவோட லவ்விங் ஹார்ட் இன்டெலிஜென்ஸ் வந்து பிகம் ஹெட். அவர் பிரேமதான் இதயம், அவரோட புத்தி தான் நம்மளோட மைண்டு, ரைட்? இதெல்லாம் வந்து நம்மளோட கிரியேஷன்ல இருந்தே தெரியுது. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு ராஜா நம்ம யுதிஷ்டர் கூட நீங்க பாத்தீங்கன்னா ஹஸ்தினாபூர்ன்றது வந்து டெல்லியில இருக்கு. டெல்லியில இருக்காரு அவரு. டெல்லியில இருக்கிற அவரு எப்படி அவர் வந்து வேற ஊர்கள் இந்தியா பாரத் நாள் உடமையுமே அவருக்குள்ள இருக்குன்னா எப்படி அங்க இருக்கிறவர் மத்த இடத்த ஆட்சி பண்ணாரு? எப்படின்னா அவர் மந்திரி வச்சு அவங்க தம்பிகளை வச்சு, கரெக்டா? அதனால கிங் வந்து அவரோட எனர்ஜின்னு சொல்லலாம். அவரோட நாட்டு அவரோட மந்திரிகள் எல்லாமே அவரோட பார்ட் ஆஃப் த குரூப் தான். அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து எல்லா இடத்துலயும் எப்படி பண்ண முடியுதுன்னா அவர் வந்து தேவர்கள் அவர் மற்றவங்களெல்லாம் வச்சு அவர் செயல்படுத்துறாரு. பிரம்மா, சிவா, முருகா எல்லாரையும் வச்சு அவரு செயலாற்றுறாரு. அதான் அவ்யக்த மூர்த்தி தான். அப்படின்னா மாதாஜி நம்ம எனர்ஜி எனர்ஜெட்டிக்னு சொல்லுவோம்ல. எஸ், எனர்ஜி அண்ட் எனர்ஜெட்டிக். எனர்ஜெட்டிக். அதேதான். இன்னொன்னு என்னன்னா நம்ம அவதாரி அவதாரம் அப்படின்னு கிருஷ்ணா தான் அவதாரம். ஒரிஜினல் அவதாரி, ரைட்? சோர்ஸ் அப்படின்னு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதனால அவ்யக்த மூர்த்தினா அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், அதாவது அவரால் பார்க்க முடியல அப்படின்னு. இது என்னது தெரியுதா? மொபைல் தெரியலையா? போன். மொபைல் போன். இப்போ தெரியுதா தெரியலையா? மொபைல் நல்லா தெரியுது, இப்ப தெரியல. நான் கவர் பண்ணியிருக்கேன். வியக்தா அப்படின்னா தெரியுது, அவ்யக்தானா கவர் பண்ணியிருக்கேன். நான் கவர் பண்ணியிருக்கேன்றதால என் கையில மொபைல் இல்லைன்னு சொல்ல முடியுமா நீங்க? முடியாது மாதாஜி. அதேதான். உங்க கண்ணுக்கு தெரியலன்றதால கிருஷ்ணர் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து மெட்டீரியல் சென்சஸ்க்கு கணப்படல, தெரியல அப்படின்னு. ஸோ ஒன்லி வே எப்படி பண்ண முடியும்னா டிவோஷனல் சரி. அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாடி நாபவே கிராணம் இந்திரியே சேவன் முகேஹ ஜிக்வாயம் ஸ்வயமேவ ஸ்புரத் பதஹ. கிருஷ்ணரோட நாம் லீலை குணமெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும் எப்படி சேவை செஞ்சா. அதை நம்மளுக்கு எப்படி காக்க முடியும் கிருஷ்ணரனா? ஸ்ரவணம். பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேனா சந்தை சதைவ ஹிருதயேஷு விலோஷயந்தி யம் ஷாம சுந்தர அச்சிந்த குணஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. அப்படின்னா பிரேமாஞ்சன சுரிதா மை போட்டுக்கணும். பிரேமன்ற மை போட்டா அன்பு ஆட்டோமேட்டிக்கா வரும். என்ற மை. அந்த
போடாததாலதான் நம்ம படிக்கிறோம் டெய்லி சைத்தன்யா சரிதாமிருதாதுல என்ன சொல்றான், வதனம் கலதஸ்ருதாரயா நதனம் கத்கதருதே, எப்பந்தான் எனக்கு அழுக வரும் அப்படின்னு அழுறாரு. ஏன்னா கிருஷ்ணருக்கு அழுலேனாவது அழுக அப்படின்னு சொன்னாங்க. அந்த நிலைமையில நம்ம இருக்கோம். அதனால நம்ம 7th சாப்டர்ல பார்த்தோம். ஏன்னா பூமி ஆப்போ நலோ வாயு கம்மனோ புத்திரியை வச்சு அகங்கார வித்தியவா பினா பிரகிருதி ராஷ்டிரதா, இதெல்லாம் பார்த்தது என்னன்னா அவர் தான் எக்ஸலண்ட், அவர் தான் டாப் மோஸ்ட், ரைட்? அதாவது பூமி ஆப்போ நலா வாயினா இது எல்லாமே எக்ஸ்டர்னல் எனர்ஜி ஆஃப் கிருஷ்ணா. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஷோப்லாம் என்ன, அப்பரே மிதஸ்துவன்ய பிரகிருதர் வித்தி மே பராம் ஜீவபூத மகாபாயோ எததாம் தாரியத்தை ஜெகத், அப்படின்னா பரா பிரகிருதி ஜீவா அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது அப்படின்றத அதாவது நம்ம மெட்டீரியல் எனர்ஜியை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ பேசிக்கலி கிருஷ்ணர் மெட்டீரியல் கிரியேஷனை நிர்வாணம் பண்றதுக்கு அவர் ஃபர்ஸ்ட் சத்துர் எக்ஸ்பான்ஷன். யாராவது சொல்லுங்க, அது என்ன ஃபர்ஸ்ட் சத்துர் எக்ஸ்பான்ஷன்? அப்படி கூட ஃபர்ஸ்ட் சத்துர் சங்கர்ஷனா, எஸ் சங்கர்ஷனா, வாசுதேவா, அனிருத்தா, பிரத்யும்னா. கரெக்ட். ஸோ சங்கர்ஷனா, பிரதியும்னா, அதான் ஃபர்ஸ்ட் குவாட்ரபிள் எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு சொல்றோம். அது எங்க இருந்து வருது? கிருஷ்ணன்டே வந்தது மாதாஜி. கிருஷ்ணர்ல இருந்து நெக்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் யாங்க? சங்கர்ஷன் தான் மெயின். அதுக்கப்புறம் முன்னாடி கிருஷ்ணருக்கும் சங்கர்ஷனுக்கும் முன்னாடி தப்பு. விஷ்ணுக்கள் வர இல்ல கர்ப்போவத கஷாயம் தப்பு. நெக்ஸ்ட் கிருஷ்ணர்ல இருந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் என்ன? பலராமர் மாதாஜி. ஹரிபோல். விஜய் பிரபு கரெக்ட். பலராம். எப்படி மிஸ் பண்ணீங்க? கிருஷ்ணர்ல இருந்து ஃபர்ஸ்ட் எக்ஸ்பாண்ட் சொல்றோம் பலராம். அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் சங்கர்ஷனா, வசுதேவா, பிரத்யும்னா அண்ட் நம்ம அனிருத்தா. அதுக்கப்புறம் எக்ஸ்பேண்ட் ஆறுது இப்போதான் நெக்ஸ்ட் வைகுண்டால நாராயணாவா எக்ஸ்பேண்ட் ஆறாரு. அதுக்கப்புறம் தான் செகண்ட் குவாட்ரபிள் எக்ஸ்பான்ஷன் இருக்கும், ரைட்? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும், மிஸ் பண்ணாதீங்க மெயின். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே ரிப்பீட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் மூல சங்கர்ஷனா, செகண்ட் ஒன் இஸ் மகா சங்கர்ஷனா. மகா சங்கர்ஷனா இருந்து வருது என்ன? வரது புருஷ அவதாரங்கள். ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரம் காரணாதக சாயி விஷ்ணு. அவர் நிறைய அண்டங்களை கிரியேட் பண்றாரு. அதுக்கு அங்கிருந்து வர்றது ஒரு அண்டத்துக்குள்ள போறது யாரு? கர்ப்போதக சாயி விஷ்ணு. கர்ப்பத்தில இருந்து வரவர் யாரு? பிரம்மா. கர்ப்பத்துல இருந்து பிரம்மா. பட் கர்ப்பதக்ஷாயி விஷ்ணுல இருந்து நிறைய ஒருத்தர் மனசுக்குள்ள ஷீரோதக சாயி விஷ்ணு பரமாத்மாவா போறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. சோ இவங்க எல்லாருமே யாரு அப்படின்னா, இவங்க எல்லாருமே கிருஷ்ணரோட எம்பவர்ட் ஏஜென்ட்ஸ் தான். அப்கோர்ஸ் விஷ்ணு தத்துவங்கள் தான். அதனால எப்படின்னா அவங்க பரமாத்மான்ற ரோல் அந்தராமி அப்படின்றாங்க. ஒன்னொன்னுக்கு ஒரு அந்தராமி. ஒரு பெரிய யூனிவர்ஸோட அந்தராமி கர்ப்போதக சாயி. நம்மளோட அந்தராமி நம்மளோட ஷீரோதக சாயி விஷ்ணுன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி. இன்ஃபேக்ட் 2 நாளா ஒரு இது போயிட்டு இருக்கு, கிளாரிபிகேஷன் பத்தி பேசிட்டு இருக்கோம். இதுல ஷீரோதக சாயி விஷ்ணு தான் பார்க்கடல்ல இருக்கிற விஷ்ணு மாதாஜி. ஆமா பிரபு. அவர் ஷீரோதக சாயி விஷ்ணுவா பார்க்கடல்லையும் இருக்காரு, நம்ம மனசுக்குள்ளே பரமாத்மாவும் இருக்காரு. ஆமாமா கரெக்ட். இங்க எல்லாருக்கும் ஒரு பிளனரி போர்ஷன் இருக்கு. பார்க்கடல்ல ஸ்வீததி பண்ற ஒரு இதுல அவர் பரமாத்மாவா இருக்காரு. அட் த சேம் டைம் பார்க்கடல்ல இருக்காரு. இவர் ஒருத்தர் தான், உங்களை மாதிரி தான். சூரியன் ஸ்டோரி தான், ஒரே ஒரு சூரியன். ஆனா உங்க வீட்டுல இருக்காருல்ல, அதே மாதிரி அங்க இருக்காரு. அண்ட் ஒரு டிவைட் ஆகல, அதே தான் இருக்காரு. இததான் நம்ம இங்கிலீஷ்ல துருவ நட்சத்திரம் சொல்லுவோம், போல் ஸ்டார். அதுதான் அவரோட இருப்பிடம். துருவ நட்சத்திரத்துல இருக்கு. துருவ நட்சத்திரம் தான் பார்க்கடல்ல. துருவ நட்சத்திரம்ன்றது ஒரு நட்சத்திரம் இல்லையா? மெட்டீரியல் பிளானட்ல, மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிற ஒரே ஸ்பிரிச்சுவல் பிளானட் துருவ நட்சத்திரம் தான். அதுதான் போல் ஸ்டார். அதோட இன்சார்ஜ் துருவா, ரைட்? அங்க வசிக்கிறாரு இவர். மாதாஜி அதான் இப்ப படிக்கிறோம் மாதாஜி. படிக்கிறீங்களா? ஓகே. 4th canterல அதான் படிச்சிட்டு இருக்கோம் மாதாஜி. விஜய் பிரபு கிளியரா? ஒரு அண்டத்துக்கு ஒரு துருவ நட்சத்திரம் இருக்கும் இல்லையா மாதாஜி? ஒரு அண்டத்துல ஒரு துருவா இருக்கும். இதே துருவா தான் ஒரு அண்டத்துல தனித்தனி துருவா இல்ல. ஒரு அண்டத்துலயும் ஒரே துருவா தான் அங்க உங்களுக்கு அப்பியரன்ஸ் இருக்கும். சன்னு மாதிரி இல்ல. இது மெட்டீரியல் வேர்ல்டு இல்ல, அது ஸ்பிரிச்சுவல் பிளானட்.
ஓகே. லைக் அதே எல்லா மாதிரி இருங்க எல்லா மனசுக்குள்ளயும் ஒரு ஒரு பரமாத்மா இருக்கிறதால அத்தனை பரமாத்மான்னு இல்ல, ஒரே பரமாத்மா தான் எக்ஸ்பேண்ட் ஆறாரு. அதுதான் சொல்றேன். ரைட். சோ இப்ப வந்து ஓகே மகாவிஷ்ணு. ஓகே. சோ பிரபு உங்க அதே டவுட். மாதிரி மாதாஜி ஒரு டவுட். ஒவ்வொரு அண்டத்துக்கும் ஒரு கர்ப்போதய ஷாயி விஷ்ணு இருக்காருன்னு சொல்றோம்ல, அப்போ இன்யூமரபிள் கர்ப்போதய ஷாயி விஷ்ணு இருப்பாரா? கர்ப்போதக சாய் விஷ்ணுவோட எக்ஸ்பான்ஷன்ஸ் தான் மாதாஜி. இப்ப வந்து 100 கர்ப்போதக சாய் விஷ்ணு இருக்காருன்னு இல்ல, ஒரே ஒரு கர்ப்போதக சாய் விஷ்ணு ஓகே 100 பிளானட்ஸ்ல கர்ப்போதக சாய் விஷ்ணு இருக்காரு. ஓகே. ஒரு கர்ப்போதக சாய் விஷ்ணுவா என்டர் ஆறாரு. நீங்க சொன்ன லாஜிக்கு நான் மறுபடியும் சூரியனுக்கு போறேன். இப்ப வந்து இருக்காரு, அங்க வீட்டுல இருக்காரு. அப்ப வந்து 3 சூரியன் இருக்காரானா இல்லன்றீங்க நீங்க. இல்ல. புரியுது அதே புரியுது மாதிரி கர்ப்போதக சாய் விஷ்ணுன்றவரும் ஒண்ணுதான். அந்தராமியா இருக்காரு. யாருக்கு அந்தராமியா இருக்காரு? ஒரு ஒரு அண்டத்துக்குள்ளயும் அந்தராமியா இருக்காரு. ஆனா அவர்கிட்ட இருந்துதான் அத்தனை பிரம்மாக்களும் அப்ப வர்றாங்கன்னு அர்த்தம் இல்லையா மாதாஜி? பிரம்மாக்கள் மட்டும் தலை வேறுபடும் இல்லையா மாதாஜி? கரெக்ட். ஒவ்வொரு பிரம்மா 10 தலை, ஒரு தலை 1000 கோடி. எக்ஸாக்ட்லி. சோ பிரம்மாக்கள் மல்டிபிள் இருக்காங்க அண்ட் பிரம்மாக்கள் தலைகள் வேற. அவங்க வந்து ஹியூமன் பீயிங். இப்ப வந்து உங்க வீட்ல வந்து விக்டோரியா மாதாஜி இருக்காங்க, அவங்க வீட்ல பிரேமா மாதாஜி இருக்காங்க, பிரேமா மாதாஜி சிஸ்டர் பத்மா மாதாஜி இருக்காங்க, எங்க வீட்ல ராதிகா, இவங்கெல்லாம் வேற வேற. அதே மாதிரி எல்லாருமே பெண்கள்ல ஆமா, எல்லாருமே டாட்டர்ஸா ஆமா, எல்லாருமே மனைவிகளா ஆமா, ஆனா எல்லாருமே ஒன்னா இல்ல. சோ பிரம்மாக்கள் வேற வேற. ஆனா கர்ப்போதக சாயி விஷ்ணுன்றது 10 கர்ப்போதக சாயி விஷ்ணு இல்ல, எல்லாருமே விஷ்ணு தத்துவங்கள். அவங்க வந்து எக்ஸ்பான்ஷன்ஸ். அப்படி வந்து ஒரு ஒரு இதுலயும் அவங்க செயல்படுத்துறாங்க. அதே மாதிரி பரமாத்மா வந்து அப்படி டிவைட் ஆறாருன்னு இல்ல, ஒரே ஒரு பரமாத்மா தான் எல்லார் ஆத்மாக்குள்ளயும் போறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். மாதாஜி ஒரு சிவபெருமானுக்கு எப்படி அப்ளை ஆகும்? சாரி பிரபு. சிவபெருமானுக்கு எப்படி அப்ளை ஆகும்? சிவபெருமான் வந்து தனித்தனி ஒரு யூனிவர்ஸ்க்கு ஒரு சிவபெருமானா, இல்ல அவரும் இதே மாதிரி வந்து ஒருத்தர் வந்து எல்லா இடத்துலயும் இருக்காரு? பிரபு சேம் கான்செப்ட் தான். சிவபெருமானும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா வெளியிலேயே ஆகுது இது. கர்ப்போதக சாயி விஷ்ணு கிளான்ஸ் பண்றாரு இல்லையா, அப்போ சிவபெருமான் வராரு. சிவபெருமான் ஒரு ஒரு அண்டத்துக்கும் சிவபெருமான் இல்ல, சிவபெருமானும் எக்ஸ்பான்ஷன். ஏன்னா சிவபெருமான் இஸ் ஆல்சோ லைக் விஷ்ணு ஆல்மோஸ்ட். நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து பிரம்ம சமிதியில அப்படிதான் இருக்கு மாதாஜி. அதாவது வந்து இப்போ பிரபு உங்க வாய்ஸ் எக்கோ ஆகுது, கொஞ்சம் ஸ்லோவா பேசுங்க. பிரம்ம சமிதியில 47 ஸ்லோகால வந்து சொல்லியிருக்காரு. க்ஷீரம் யதா ததி விகார விசேஷ யோகா சஞ்சாயதே ஹைதது பிரதிகஸ்து ஹேதுஹு. அதுதான் சொல்றீங்க. அதான் அவர் வந்து சோ அது வந்து என்னன்னா விஷ்ணு வந்து மில்க் மாதிரி பால் மாதிரினா, சிவா வந்து கேர்டு மாதிரி. கேர்டு மாதிரினா தயிர் மாதிரி அப்படின்னா மோர்லெஸ் சேம். ஆனா ரெண்டுமே ஒண்ணுன்னு நம்ம சொல்ல முடியாது. கரெக்டா? கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இத நம்ம ஏன் சொல்றேன்னா, ரெண்டு பேருமே ஒன்னா இருந்தாலும் ஒரு மைல்டு டிஃபரன்ஸ் வந்து ரெண்டுக்குமே இருக்குன்றத நம்ம உணரணும். உணர்ந்தாதான் நம்மளால பேச முடியும் அப்படின்றத நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். சோ எதுக்கு சொல்றேன்னா, எல்லா கிருஷ்ணருக்கும் சிவனுக்குமே டிஃபரன்ஸ் இருக்கு. பட் மோரலஸ் சிவன்ன்றது வந்து ஜீவ தத்துவா இல்ல, சிவ தத்துவால வருவார். பிரம்மா வந்து ஜீவ தத்துவா. சோ பிரம்மா வந்து ஒன் ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறவர். ஆனா சிவன் வந்து மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறவர் இல்ல, அவர் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுன்னு சொல்ல முடியாது. ரெண்டு நடுக்குள்ள அவரது பாதி வந்து சிவலோகம், பாதி வந்து அங்க இருப்பாரு. அதனாலதான் சிவாவோட பவர்ஸ் ஆர் மோர் ஈவன் தோ பிரம்மா சன்னா இருந்தாலும். ஆனா நாட் ஈக்குவல் டு விஷ்ணு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கிளியரா பிரபு? ஸோ சந்தேகம் இல்லைன்னா குயிக்கா ஒரு சம்மரி எடுக்கிறேன். இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து 8th சாப்டர் வந்து பிரின்சிபல் இது என்ன இருக்கு. ஸோ இது வந்து நம்ம பார்த்தோம். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்ற பாயிண்ட். 7th சாப்டர் வந்து ஞான விஞ்ஞான யோகா அப்படின்றோம். நாலேஜ் ஆஃப் அப்சல்யூட். எப்படி பண்ண முடியும்? கிருஷ்ணரை பத்தி நினைக்கணும், கிருஷ்ணர் தான் சோர்ஸ்ன்னு பண்ணணும், கிருஷ்ணர் கிட்ட சரண்டர் ஆகணும். தேவர்கள் வழிபாடு இம்பர்சனலிஸ்ட் அதை பத்தியெல்லாம் கிருஷ்ணருக்கு நிறைய சந்தேகங்கள் அர்ஜுனர் கேட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகங்கள் சதுர் ஸ்லோகா 8th சாப்டர்ல வருது. அங்க என்ன பண்ணணும்? அந்த காலேஜ மாம் பக்தி இறக்குறச்சே நான் கிருஷ்ணரை பண்ணணும். அதனால எம் பாப்பி ஸ்மரன் மாவம் என்ன இருக்கோமோ அந்த ஃபார்ம்ல வருவோம். அதனால என்ன ஆகுது? தஸ்மாத் சொல்லமா பாப்பா சதுர் ஸ்லோகம் இல்ல, சாரி 3 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். அதனால எப்பவுமே நினைச்சிட்டுது அப்படின்னு சொல்றாரு அட்வைஸ். இப்போ எப்படி பண்ணணும் எக்ஸிகியூஷன்ன்றது வந்து ராஜவித்யா மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா அனன்ய பக்தி பண்ணணும். கிருஷ்ணா வந்து பார்ஷியல் யாருக்குமே இல்லை, ஆனா யாருக்கு பார்ஷியல்? அனன்ய பக்தாஸ்க்கு. ஏன்னா அவர் சொல்றாரு, ஏதாம் மாம் பிரபத்தந்தே தாம் ததேவ பஜாமியம் மனவர்த்மானு வர்த்தந்தே மனுஷியாம் பார்த்த சர்வசக.
நீ எப்படி சரண்டர் ஆறியோ அப்படிதான் நான் வந்து உனக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவேன். ஸோ நம்ம சரண்டர் தான் இதோட பேஸு. எப்படி மாதாஜி அசுரருக்கு மோசமா இருக்காருன்னா, யார் அசுரராகவே இருன்னு சொல்றாரு? அவர் சொன்னாரா? எந்த டீச்சராவது நீ ஃபெயில் ஸ்டூடெண்ட், நீ ஃபெயில் தான் ஆகணும் எவ்ரி மந்த்னு சொல்லியிருக்காங்களா? ஏதாவது ஸ்டூடெண்ட் நம்ம டீச்சர் இருக்காங்க, பிரேமா மாதாஜி, விக்டோரியா மாதாஜி எல்லாம் சொல்லியிருக்கீங்களா? சொல்ல மாட்டேன் மாதாஜி. பாஸ் ஆகிற ஸ்டூடெண்ட்டுக்கு நான் கிஃப்ட் கொடுக்குறேன்னா, மாதாஜி நீங்க ரொம்ப பார்ஷியல் மாதாஜி. பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டுக்கு யார்ப்பா சொன்னீங்க? நீங்களும் பாஸ் ஆகும் நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்வீங்களா? இல்ல சீச்சி நீ பாஸ் ஆனா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா? எல்லாருக்குமே கொடுப்பீங்கல்ல. அதே மாதிரிதான் கிருஷ்ணர் சொல்றாரு, நீ அசுரரா இருந்து சுறாக்கு வா, டிவோட்டிக்கு வா, நான் உன்னை கவனிச்சுக்கிறேன். ஆனா நான் ஆக மாட்டேன். அதுதான் நம்ம ப்ராப்ளம். நான் உன்னை சட்டை பண்ண மாட்டேன், ஆனா நீ என்னைய சட்டை பண்ணணும். அதுதான் ப்ராப்ளம். வெரி பிகினிங்ல இருந்து பகவத்கீதா ஃபர்ஸ்ட் சாப்டர் என்னன்னா இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுக்குது. செகண்ட் அண்ட் தேர்ட் சாப்டர் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் கொடுக்குது. டாபிக்ஸ் வந்து 7th and 8th சாப்டர்ல கொடுக்குறாங்க. என்லைட்டன்மெண்ட் ஆஃப் கிருஷ்ணா கான்சியன்ஸ் வந்து என்னன்னா மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல். அதாவது ஃபர்ஸ்ட் என்லைட்மெண்ட் 7th and 8th மோர் கான்ஃபிடென்ஷியல். ஆனா மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் வந்து நம்ம கிருஷ்ணரோட பக்தியை சொல்றது. அதுதான் இங்க போட்டிருக்காங்க. நம்ம இதை பார்த்தோம். ராஜ வித்யான்றது டாப் மோஸ்ட் வித்யா, பிக்கெஸ்ட் சீக்ரெட் குய்யா, அண்ட் பவித்ரம் வெரி பியோர், உத்தமம் டாப் மோஸ்ட், பிரத்யக்ஷா அப்படின்னா டைரக்ட் பர்செப்ஷன், டாப் மோஸ்ட் தர்மம் இதுதான், அண்ட் சுசுக்கமான சந்தோஷம் கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதெல்லாம் தான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அண்ட் ப்ராசஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் வந்து எங்கேயுமே சொல்லி கொடுக்கல. அதுதான் நம்மளோட பாயிண்ட். அண்ட் கிருஷ்ணரோட ரிலேஷன்ஷிப் மெட்டீரியல் வேர்ல்ட்ல ஒரே ஒரு வேர்ஸ் தான் பார்த்தோம், 9.5 9.4 சாரி. இது வந்து என்ன சொல்றதுன்னா 3 டைப் ஆஃப் டிவோட்டி சொல்றாங்க. நம்பிக்கை இல்லாத டிவோட்டி, நம்பிக்கையை ஸ்ரவணம். எப்படி நம்பிக்கை வரும் நம்பிக்கை இல்லாத டிவோட்டிக்கு? பக்தி ஒன்லிதான் மாதாஜி. பக்தி அண்ட் கேட்டல். ஜெனரல் வேர்டு. பக்தி பண்ணுங்க, குழந்தைகிட்ட போய் பக்தி பண்ணுங்க. பேராசை சாது சங்கம். பொறாமை சாது சங்கம் பொறாமை மாதாஜி. இல்லாத இருக்கணும் மாதாஜி. பொறாமை. அது ஓகே. சாது சங்கம் மாதாஜி. சாது சங்கம் மாதாஜி. ஓகே, பொறாமை எனக்கு இருக்கு. அப்ப நான் பக்தி பண்ண வேண்டாமா? நான் பொறாமையை க்ளீன் பண்ணிட்டு வரணும்னா அது ஞான யோகா. நிறைய கேட்கணும் மாதாஜி. எக்ஸாக்ட்லி. பக்தர்களோட அசோசியேஷன் மாதாஜி. பர்ஃபெக்ட் குவாலிஃபிகேஷன் வந்து அனசூயன்றது ஹையஸ்ட் லெவல். பட் பிகினிங்க்கு வந்து எனக்கு வந்து கேட்கணும். சிரவணம் பண்ணாலே மற்ற பொறாமைகள் எல்லாம் க்ளீன் ஆகும். எத்தனை பேர் நம்ம பக்தியில வரச்சே பொறாமை இல்லாம வந்தோம். பொறாமை இருந்திருக்கும், கோவம் இருந்திருக்கும், இன்னும் கூட இருக்கும். அதனால வந்து 9.4ல தான் நம்ம பார்த்தோம். 3 லெவல் ஆஃப் டிவோட்டிஸும் 3ல பார்த்தோம். 4th வந்து இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து உள்ளேயும் இருக்க மயா ததம் இதம் சர்வம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நச்சாஹம் தேஷ்வ வஷ்டிதஹ. எல்லாரும் எனக்குள்ள இருக்காங்க, நான் யாருக்குள்ளேயும் இல்லை அப்படின்னு அச்சிந்த பேதா பிலாசபியோட ஸ்டார்டிங் சொல்றாரு. மற்ற 4, 5 நெக்ஸ்ட் வீக் நான் இருக்க மாட்டேன். அதனால வந்து தாரிஸ்ரீ மேம் 5, 6 till 10 மோஸ்ட்லி கவர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த 4ஓட கனெக்ஷனும் ரிவிஷனும் நான் சொல்றேன். ஸோ இதோட நம்ம நிறுத்திக்கலாம். ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? வாஞ்சா கல்பத்ருபியஸ்ச கிருபா சிந்துபியை வச்ச பதிதா நான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஷீலா பிரபுபாத் விஜய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஏதாவது சந்தேகங்கள்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி யூடியூப் லிங்க் கொஞ்சம் அனுப்புங்க மாதாஜி. யூடியூப் லிங்க் மாதாஜி. பக்தி சாஸ்திரி யூடியூப் லிங்க் அதுல அப்டேட் ஆயிருக்கு மாதாஜி. இது குரூப்ல இருக்குங்களா மாதாஜி? குரூப்ல போட்டுருக்கீங்களா? குரூப்ல அந்த குரூப்ல செட்டிங்ஸ்ல போய் பாருங்க. மோகன்தாஸ் பிரபு இருக்கீங்களா? யா மாதாஜி. குரூப் இன்ஃபர்மேஷன்ல போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கு. நீங்க அதை கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா கிளாஸ்லயும் இது ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆயிடும். சரிங்க குரு, பாக்குறேன். ஓகே, நீங்க ட்ரை பண்ணுங்க. இப்ப முடிதா பாருங்க, டவுட் இருந்தா கேளுங்க. சரிங்க குருஜி. ஹரே கிருஷ்ணா. நான் ஒரு வாட்டி லிங்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல, நான் கொஞ்சம் யூடியூப் ஃபார்வர்ட் பண்ணி வச்சுக்குவேன் மாதாஜி, அப்பப்போ பாத்துக்கிறதுக்கு. வேற வழியும் இல்ல, அதுல எல்லாம் வரது இல்ல. ரெகுலரா வந்தா கூட 2-3 தடவை கேட்கணும் ஸ்ரவணம். நான் எல்லாம் பக்தி வைபவ் கிளாஸ் ஒரு தடவை அட்டென்ட் பண்ணாலும் இன்னொரு தடவை எக்ஸாம் முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நான் கேட்பேன் மறுபடியும். ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு வந்து நல்லா பதியும். அண்ட் ப்ளீஸ் தயவு செஞ்சு படிச்சுட்டு வாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சிமிலரா இருக்கும். அட்லீஸ்ட் அடுத்த 6 வருஷம் படிச்சுட்டு வாங்க, திரும்ப போயும் படிங்க. சரிங்களா? படிச்சுட்டு வந்தா ஒண்டி புரியாது, திரும்ப இன்னொரு ரவுண்ட் வந்து போயிட்டு படிக்கணும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.
சரிங்களா? வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபாதி ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நல்லா என்ஜாய் பண்ணுங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதா